Okay, okay. Live. Okay, Hare Krishna. Stop share. என்ன பண்ணணும்? நான் என்ன ஷேர் பண்ணிருக்கேன்னு எனக்கு தெரியல, திரும்பி ஷேர் பண்ணிருக்கேன். ஒரே கன்ஃபியூஷன். ஹரே கிருஷ்ணா. எஸ். இப்ப நம்ம வந்து இது எல்லாரையும் வந்து இது பக்தி சதாச்சார வகுப்புக்கு வரவேற்கிறேன். இது வந்து மங்கள மாதாஜியோட கிளாஸ் தான். அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, அதனால ஜஸ்ட் நார்மல் கோல்ட் காஃப் தான். அப்ப இன்னைக்கு வந்து நீ மேனேஜ் பண்றியா கேட்டாங்க. நான் இன்னைக்கு ஃப்ரீயா இருக்கிறதுனால சோ கால் ஃப்ரீ தான், அதனால நான் எடுக்கிறேன். ஓகே, நம்ம வந்து இஸ்கான் மங்களூர்ல இருந்து இதெல்லாம் படிக்கிறோம், பக்தி சதாச்சார வகுப்பு. இது லெவல் 2ல வந்து 2 வகுப்பு இருக்கு. அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். பக்தி இது பக்தி சாஸ்திரி ப்ரீ பக்தி சாஸ்திரி அது இருக்கு. இது பக்தி சதாச்சாரம் இருக்கு. ஜஸ்ட் எக்ஸ்ட்ரா நாலேஜ் அபவுட் வைஷ்ணவ கல்ச்சர், பாகவதம், இதெல்லாமே நம்ம வந்து எக்ஸ்ட்ரா படிச்சுருக்கோம். இப்ப நம்ம வந்து பாகவதம் ஸ்துதிகள்லாம் படிக்கிறோம். இன்னைக்கு வந்து குந்தி தேவியோட ஸ்துதி பார்க்க போறோம். இது வந்து ஃபர்ஸ்ட் கேண்டோல 8th அத்தியாயம் 8th சாப்டர்ல வருது. சோ நான் என்ன பண்ணிருக்கேன்னா ஃபர்ஸ்ட் அத்தியாயம் எல்லாமே ஃபர்ஸ்ட் சாப்டர் எல்லாமே ஒரு இது என்னது ஒரே இதுல போட்டிருக்கேன். என்னெல்லாம் ஸ்துதிகள் வந்து ஃபர்ஸ்ட் கேண்டோல இருக்கோ எல்லாம் போட்டுட்டேன். சோ இது இன்பிட்வீன்ல இருந்து இது மாத்திரம் எடுத்து வச்சிருக்கேன். சோ வில் கோ லைக் தட். இப்ப நம்ம வந்து இஸ்கான் மங்களூர்லயும் படிக்கிறோம். ஃபர்ஸ்ட் வந்து ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா கோயில் இருக்கு நம்மளோட இஸ்கான் மங்களூர்ல. அவரை நல்லா வேண்டிண்டு இந்த கிளாஸ் வந்து நல்லா ஒழுங்கா போகணும், படிக்கிறதெல்லாம் நல்லா புரியணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கலாம். நான் வந்து 3 வாட்டி ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்றேன், நீங்க வந்து மியூட்லயே சொல்லணும். हरे कृष्णा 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 हरे हरे, हरे रामा राम राम हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे रामा राम राम हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे रामा राम राम हरे हरे. எஸ், என்ன பார்க்க போறோம்? ஒரு ஸ்துதிகள் தான் பார்க்க போறோம். நிறைய ஸ்துதிகள் இருக்கு பாகவதத்துல, அதெல்லாம் ரொம்ப ஃபேமஸ். இப்ப அத்தியாயம் 8ல இருந்து ராணி குந்தியின் பிரார்த்தனைகள் மற்றும் பரீட்சித்தை வந்து எப்படி காப்பாற்றப்படுதல், அதுதான் நம்ம பார்க்க போறோம். இதை வந்து ஸ்லோகா மீனிங் அப்படிதான் கொடுத்திருக்கேன்னா, ஸ்லோகா வந்து சான்ஸ்கிரிட்ல இருக்கிறத வந்து தமிழ்ல போட்டிருக்கேன். அது எவ்வளவு அழகா வந்திருக்கு தெரியாது. அப்ப வந்து 1.8.8 உங்களுக்கு யாருக்காவது இதோட டியூனோட படிக்க தெரியும்னா ரொம்ப நல்லா இருக்கும். இல்ல டியூன் இல்லைனாலும் பரவாயில்ல. If you are very comfortable with reading shloka, I'm giving an opportunity. நீங்க வந்து ஸ்லோகா படிக்கலாம். ஆனா ஃபர்ஸ்ட் இது நான் படிச்சு விடுறேன். அப்புறம் செகண்ட்ல இருந்து ஒரு மாதிரி டியூன் தெரிஞ்சு கொடுத்தா யூ கேன் டூ இட். ஐ திங்க் ஜெயஸ்ரீ மாதாஜிக்கு தெரியும். உங்களுக்கு என்ன உங்களை பத்தி தெரியாது, கமலா மாதாஜிக்கு தெரியுமா எனக்கு தெரியாது. பட் ஒன்ஸ் யூ கெட் த டியூன் யூ கேன் ஆல் பார்ட்டிசிபேட். ஓகே, இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் லைன் படிக்கலாம். 1.8.18ல இருந்து இருக்கும். ஒரு ஐ திங்க் ஒரு 30 25 30 இருக்குன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். ஐ டோன்ட் ரிமெம்பர் எவ்வளவு நம்பர்ஸ். குந்தி உவாச்ச நமஸ்யை புருஷம் த்வாத்யம் ஈஸ்வரம் பிரகிருதே பரம். ஐ திங்க் இந்த ராகம் இல்லையோ, லட்சியம் சர்வபூதானா இல்லை, அந்த டியூன் இல்லை. நமஸ்யை புருஷம் த்வாத்யம் ஈஸ்வரம் பிரகிருதே பரம் அலட்சியம் சர்வபூதானாம் அந்தர்பஹிர் அவஸ்திதம். இந்த டியூன்ல நீங்க எடுத்தோம்னா எல்லாமே கரெக்டா போயிடும். I hope you got the tune. Let us know what is on it. Kunti uvacha namasya purush. திரும்பி போயிடுது என்னோட டியூன். ஒரு நிமிஷம். மாயா ஜவனிகா சன்னம்ல வருது. நமஸ்யை புருஷம் த்வாத்யம் ஈஸ்வரம் பிரகிருதே பரம் அலட்சியம் சர்வபூதானாம் அந்தர்பஹிர் அவஸ்திதம். இதோட என்ன குந்தி என்ன சொல்றாங்க அப்படின்னு ஸ்ரீமதி குந்தி தேவி சொன்னாள், ஓ கிருஷ்ணா, நான் உமக்கு என் வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். குந்தி தேவியோட எல்லாம் நமக்கு நிறைய தெரியும். ஷி இஸ் வெரி ஹம்பிள். அவங்க ஆக்சுவலி நான் அது கூட போகணும்னு நினைச்சேன், எனக்கு நேரமே கிடைக்கல. கொஞ்சம் ஜஸ்ட் ப்ரிஃபேஸ் மாதிரி அவங்களோட கதையெல்லாம் போட்டா நமக்கு அந்த கோர் ரிலேட்டடா வரும் அப்படின்னு நினைச்சு டைம் கிடைக்கல. அடுத்த வாரத்தோடு பார்க்கலாம், மாதாஜி எனக்கு சான்ஸ் கொடுத்தாங்கன்னா பார்க்கலாம். சோ இது வந்து அவங்க ரொம்ப ஹம்பிள். ஷி இஸ் ஆஸ்கிங் ஃபார் மோர் மிசரி. எனக்கு நிறைய இன்னும் துக்கம் கொடு அப்படின்னு கேட்கறா. நம்ம யாராவது அதெல்லாம் கேட்போமா? மாட்டோம். ஏன்னா நம்ம நல்லா சுகமா தான் இருக்கணும் தான் வேண்டிப்போம். நல்லா இருக்கணும், நல்ல சுகமா இருக்கணும். ஏன்னா கஷ்டம் வந்து ரொம்ப தாங்கிறதுக்கு முடியறது இல்லை நம்மளால. ஆனா இவ என்ன சொல்றா, எனக்கு அந்த மாதிரி கஷ்டம் கொடுத்தாதான் நான் உன்னை நினைக்கிறேன். சுகமா இருக்கும்போது இந்த நினைக்க தோண மாட்டேங்கிறது. சோ யூ கிவ் மீ மோர் ஆப்பர்ச்சுனிட்டி டு சஃபர். அந்த மாதிரி சஃபர் பண்ணாம உன்னை நினைக்கிறதுக்கு எனக்கு அவ்வளவு வந்து சான்ஸ் கிடைக்கிறதுன்னு. அவ்வளவு எக்ஸால்டட் டிவோட்டில நம்ம கிடையாது.
குந்தி தேவியெல்லாம் அந்த மாதிரி ஒரு இது என்ன கேட்கிறா ஓ கிருஷ்ணா, நான் உமக்கு என் வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். ஏனென்றால் நீங்கள் அசல் ஆளுமை மற்றும் ஜட உலகின் குணங்களால் பாதிக்கப்படவில்லை. அவர் வந்து இஸ் அ டிஃபரெண்ட் என்டிட்டி தானே, நம்மள மாதிரி பஞ்சபூதங்களால ஆன உடல் கிடையாது அவருக்கு. அவர் வந்து தான் தோன்றி அவருக்கு தோணுறது அவர் சுய இச்சையால அவர் வந்து இது அவதாரம்ல எடுக்கிறார். அதுக்கு ஒரு பர்பஸ் இருக்கும். எந்த பர்பஸ்க்கு எந்த மாதிரி அவதாரம் எடுக்கணும்னு தெரிஞ்சுட்டு அவர் அந்த மாதிரி எடுக்கிறார். யாரோட இதுலயும் அவர் வந்து கட்டுப்பட மாட்டார். அவர் தான் ஆளுநர். இதெல்லாம் நமக்கு தெரியும். எல்லா லெவல் 1 எல்லாம் பண்ணி லெவல் 2 எல்லாம் பண்ணிட்டு நீங்க ஐ திங்க் மோர் தேன் தட் யூர் ஆல் டூயிங். எல்லாரும் ஆனா இனிஷியேஷன் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. வெரி நைஸ் இட் வில் பி. எல்லாரும் 16 ரவுண்டு பண்ணுங்க. ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும் உங்களுக்கு லைஃப்லயே. எல்லாம் பண்றேன்னு நினைக்கிறேன். நான் இருந்தாலும் நான் ஜென்ரலா சொல்றேன். இட் வில் பி வெரி குட் எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு. அப்புறம் அது வந்து என்ன சொல்ற, அப்புறம் நீங்கள் எல்லாவற்றிற்குள்ளும் இல்லாமலும் இருப்பீர்கள். இந்த இது படைக்கப்பட்டதே, இந்த உலகமே என்ன யார் படைத்திருக்கா, அந்த யூனிவர்ஸே அவர் தான் படைத்திருக்காரு. ஸோ டெஃபினெட்லி ஈச் அண்ட் எவ்ரி திங் அவரோட அம்சம் இருக்கும். அவரோ உயிர் வாழிப்ப நம்மளும் நம்மளும் அவரோட குழந்தைகள். அப்ப நம்ம கிட்டயும் பகவானோட அந்த சச்சித்தானந்தானாக்க நம்மளும் சச்சித்தானந்தா. நமக்கும் வந்து பிறப்பில்லை, இது என்னது, இறப்பில்லை பிறப்பில்லைன்னா ஆத்மா சொல்றேன். அவருக்கும் அதே மாதிரிதான். சோ எல்லாமே நமக்கு வந்து எல்லா உயிர்வாய் எல்லாமே அந்த மாதிரி. அப்புறம் வேற எல்லாமே என்னது சேத்தனம் அச்சேத்தனம் எல்லாம் சொல்லுவாங்க. எல்லாமே அவர் படைக்கப்பட்டவை. அப்ப அவர் அது எல்லாத்தையும் இருக்கார். ஒரு எறும்பை பார்த்தாலும் அந்த எறும்புக்குள்ளே அவர் இருக்கார். பரமாத்மா ஒரு இதுக்குள்ள இருக்கார். அவர் வெளியிலயும் இருக்கார். எங்க இருக்கார்? கோலோக பிருந்தாவனத்தையும் இருக்கார். அந்த மாதிரி சதா இதை கொடுத்திருக்கு. எல்லாவற்றிற்குள்ளும் இருக்கிறார், இல்லாமலும் இருக்கிறார். இருந்தாலும் நீங்கள் அனைவரது கண்களுக்கும் தெரியாதவர் இருக்கார். ஆனா நம்ம கண்களுக்கு தெரியறதா? we are not lucky as அர்ஜுனா. அர்ஜுனா வாஸ் வெரி லக்கி டு see him in front of him. அழகா பேசுறார். அவர் என்ன சொல்றார் கேட்டுன்னு அவர் பண்ணிட்டார். நம்ம எல்லாம் அவ்வளவு எல்லாம் லக்கு கிடையாது. ஆனா நமக்கு வந்து லைஃப்ல நம்ம இதெல்லாம் பண்ண பண்ண நமக்கே தெரிஞ்சு போயிடும் பகவான் எவ்வளவு நம்ம கிட்டக்க இருக்கார், எவ்வளவு நமக்கு நல்லா பண்றார் அப்படிங்கிறது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்ல நமக்கு வந்து தெரிஞ்சு போயிடும். சோ அவர் அனைவரது கண்களுக்கும் தெரியாதவர். ஓகே, வந்து இஸ் நாட் சீன் பை எவ்ரிபடி. எஸ், இப்ப யார் நெக்ஸ்ட் படிக்கிறோம் ஹேண்ட் ரைஸ் பண்ணி இல்லாட்ட படிக்கலாம். 4 பேர் தானே இருக்கும். யார் ஜெயஸ்ரீ மாதா படிக்க போறா? யார் படிக்க போறாள்? ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। படிங்க. मायाजनिकच्छन्नम् अज्ञादोक्ष सम्मव्ययम्। என்ன மாதாஜி? இல்ல ஜவனி காச்சன்னம் நினைக்கிறேன். நாங்க அப்படிதான் படிச்சிருக்கோம். இதுல ஜவனி கச்சன்னம் போட்டிருக்கு. உங்க புக்ல என்ன போட்டிருக்கு பாருங்க. ஒரு நிமிஷம் மாதாஜி. இங்க இருக்கு புக் பாக்கலாம். மாயா ஜவனி காச்சன்னம். ஏன்னா நான் சான்ஸ்கிரிட்ல படிக்கிறதுனால எனக்கு அதுதான் பயாடே இருக்கு. இது வந்து தமிழ்ல நான் போட்டது ஒருவேளை மிஸ்டேக் இருக்கலாம். 1.8 மாயா ஜவனி காச்சன்னம் இவரும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அத எடுத்துட்டேன் மாதாஜி. மாயாஜவனிகாச்சன்னம் மாயாஜவனிகாச்சன்னம் அஜ்ஞாதோக்ஷ சம்மவ்யயம் லக்ஷ்யசே மூடதிருஷா நடோ நாட்டியதரோ யதா. வரம்புக்கு உட்பட்ட புலன். என்ன மாதாஜி? ஒரு ஸ்லோகம் படிச்ச போறா, பாக்கி உள்ளது நான் படிச்சு விடுறேன். மெயினா ஸ்லோகம் படிக்கிறது ஒரு சான்ஸ் கிடைக்குமே எல்லாருக்கும். படிக்கிறதுக்கு ஒரு நிறைய தப்பு இருக்கு. காச்சன்னம் அதான் ஜவனி காச்சன்னம். வந்து லட்சியசே மூட திருஷ மூட இந்த ஹர்ன் ஆயிடுச்சு. அதான் கூகுள், தேங்க்ஸ் டு கூகுள். வரம்புக்குட்பட்ட புலன் உணர்வின் எல்லைக்கு அப்பாற்பட்டவராக இருப்பதால் இப்ப நமக்கு எல்லாம் இப்படி ஒரு வரம்பு வரைக்கும் தான் நம்ம லிமிட்டட். நம்மளுடைய இது எல்லாமே என்னது, சென்சஸ் எல்லாமே ஒரு லிமிட்டட் தான். இட்ஸ் நாட் பர்ஃபெக்ட், ஆல்சோ இம்பர்ஃபெக்ட் சென்சஸ் வி ஹேவ். அப்புறம் ஒரு லிமிட் வரைக்கும் தான். இப்ப நம்ம கண் பார்வையா இருக்கட்டும், ஒரு லிமிட் வரைக்கும் தான் நம்ம கண்ணுக்கு தெரியும். ஆஃப்டர் பியாண்ட் தட் நமக்கு வந்து கண்ணுக்கு தெரியாது. காதும் அப்படிதான். ஒரு லெவல் வரைக்கும் அங்கேருந்து சொன்னா நமக்கு கேட்கும். அதை விட தாண்டி பண்ணுவோம், அங்கேருந்து கத்தினியா எனக்கு கேட்கலையே அப்படின்னு. சோ எல்லாமே நமக்கு வந்து ஒரு கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. ஆனா அவருக்கு எப்படி அதெல்லாம் வரம்பே கிடையாது. அவர் கண்ணாலையும் சாப்பிடுவார். அவன் வந்து காலால நம்ம நடப்போம். அவர் வந்து காதால நடப்பார். அந்த மாதிரி he can do anything. பகவான் இஸ் அந்த ஒரு இதுல இருக்கார். சோ வரம்புக்கு உட்பட்ட புலன் உணர்வுக்கு எல்லைக்கு அப்பாற்பட்டவராக இருப்பதால் ஏமாற்றும் ஆற்றலின் திரை சீலையால் மூடப்பட்டிருக்கும் நித்தியமாக பழிவாங்க முடியாத காரணியாக. அப்ப இதெல்லாம் வந்து கூகுள் டிரான்ஸ்லேஷன் மாத்தாச்சு, இல்ல உங்க புக்ல அப்படிதான் கொடுத்திருக்காங்க. கொடுக்கல மாதாஜி, அப்படியே கொடுக்கல மாதாஜி. அதுதான் எல்லாம் நான் கூகுள்ல இருந்து போட்டது. அந்த காலத்துல நான் 2 years முன்னாடி பண்ணது. என்ன போட்டிருக்கானா, நீங்கள் குறைவுடைய புலன் உணர்வின் எல்லைக்கு அப்பாற்பட்டவர் ஆவீர். நீங்கள் மாய சக்தியின் திரையால் மூடப்பட்டுள்ள குறையற்றவராகவே என்றும் இருக்கிறீர்கள். நடிகரை போல் உடை அணிந்திருப்பவரை அடையாளம் காண முடியாதவரை போலவே முட்டாள்களின் கண்களுக்கு நீங்கள்
புலப்படாதவராகவே இருக்கிறீர்கள். I think I have to stop this. இது வந்து ரொம்ப 2 years முன்னாடி போட்டது. I will open that இது எனக்கு வேதா பேஸே ஓபன் பண்றேன். இது வந்து this is too misguiding. அப்புறம் ஸ்டார்டிங்லயே எனக்கு இவ்வளவு ப்ராப்ளம். ஏன்னா நான் இவ்வளவு கஷ்டம் இருக்குன்னு நினைக்கல. இப்பதான் பார்த்த உடனே தெரிஞ்சது. வேதா பேஸ் ஒரு நிமிஷம், அது இப்போ ஒரு செகண்ட்ல ஓபன் பண்ணிடுறேன். வந்து பாயிண்ட், ஏன்னா அது இங்கிலீஷ்ல இருக்கும், அவ்வளவுதான். இங்கிலீஷ் அண்ட் சான்ஸ்கிரிட், தட் வில் பி மச் மோர் ஈஸியா. அது இங்கிலீஷை பார்த்து தமிழ்ல படிக்க சொல்லி கொடுத்தேன். ஐம் சோ சாரி, எல்லாம் ஒரு தடங்கலா இருக்கிற போல இருக்கு எனக்கு. ஷேர் தி ஸ்கிரீன். இது வந்து பர்பட் வேண்டாமே. ஓ, இது மீனிங் பண்ணி டிரான்ஸ்லேஷன் இஸ் 19 தானே இருந்தோம். கரெக்ட். இங்கிலீஷை பார்த்து படிக்கலாம். இப்ப யாருக்கோ படிக்கணும்னா இங்கிலீஷ், சான்ஸ்கிரிட் இருக்கு, இங்கிலீஷும் இருக்கு. இல்ல தமிழ் தான் வேணும்னாக்கா ஹெல்ப்லெஸ். ஏன்னா என்னோட தமிழ் வாஸ் நாட் குட். சரியா, அது வந்து டிரான்ஸ்லேஷன் ஆகல. இங்கிலீஷை பார்த்து நம்ம சொல்லிக்கலாம். ஸோ இதுல என்ன கொடுத்துருக்கு, பீயிங் பியாண்ட் த ரேஞ்ச் ஆஃப் லிமிடெட் சென்ஸ் பர்செப்ஷன். நமக்குலாம் லிமிடெட் சென்ஸ் பர்செப்ஷன், அவருக்கு அந்த மாதிரி இல்லை. அதான் சொன்னேன், அவருக்கு கண்ணால நடக்கலாம், காதால கேட்கலாம், காதால சாப்பிடலாம், எப்படி வேணா அவரால் முடியும். ஸோ அதெல்லாம் பியாண்ட் அவருக்கு. You are eternally irreproachable. அவரை வந்து அப்புறம் என்னது, irreproachable factor covered by the curtain of deluded energy. அவரை வந்து அவ்வளவு சீக்கிரம் எல்லாம் புரிஞ்சுக்க முடியாது. deluded, confused எனர்ஜில தான் மாயா வந்து அவரோட கிரியேஷன் தானே. அவரோட ஒன் ஆஃப் த எனர்ஜி தான் மாயா. அப்போ வந்து அவரோட ஒன் ஆஃப் த பொட்டன்சி தான் மாயா. ஸோ அதுக்கு அந்த மாதிரி இருக்கிறவர். அப்ப அவ்வளவு சீக்கிரம் அவரை வந்து புரிஞ்சுக்க முடியாது. யூ ஆர் இன்விசிபிள், கண்ணுக்கு தெரியவும் செய்ய முடியாது. டு த யாருக்கு புரியும், டு த ஃபூலிஷ் அப்சர்வர். கண்ணுக்கு யாருக்குமே தெரிய வராது. அட்லீஸ்ட் நம்ம கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸாவது பண்ணலாம். கொஞ்சம் பக்தி பண்றவங்களுக்கு, பக்தர்களா இருக்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு கோரிலேட் பண்ணி பத்தியா பகவான் ஏதோ ஒரு அனுகிரகம் இருக்குன்னா நம்ம புரிஞ்சுப்போம். ஆனா ஃபூலிஷ் அப்சர்வருக்கு என்னது, யாருக்கு அது வந்து பக்தி இல்லையோ அவளுக்கு ஒண்ணுமே புரியாது. ஸோ அவளுக்கு வந்து இன்விசிபிள்னா இருக்கு. கண்ணால இன்விசிபிள்னா ஆக்சுவலி கண்ணுக்கு தெரியாதவன், புரிஞ்சுக்க முடியும். அவளுக்கு புரியறா போலியும் பகவான் வந்து ஒன்னு காட்டி கொடுக்க மாட்டார். எக்ஸாக்ட்லி லைக் அன் ஆக்டர் ட்ரெஸ்ட் பை dressed as a player is not recognized. ஒரு ஆக்டர் இருக்கார், அவர் வந்து ஆக்ட் பண்றார், ஆனா யாருமே ரெக்கக்னைஸ் பண்ணல அவரை. அந்த மாதிரிதான் வந்து ஃபூலிஷ் பீப்புளுக்கு எல்லாம் நடக்கிறது. ஆனா பகவான் இருக்காருன்னு சொல்லிட்டு அவளுக்கு தெரியாது, அந்த ஆக்டர் இருக்கான்னு தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறா போல, அவர் வந்து பட்டும் படாமல் இருக்கிறாங்கிற போல அது போல இருக்கார். அடுத்தது 20. யாருக்கோ படிக்கணுமா? கமலா மாதாஜி படிக்கணுமா? படிக்கிறேன் மாதாஜி. तथा परमहंसानां मुनिनाममलात्मनां भक्तियोगविधानार्थं कथं पश्येमहि स्त्रियः. You yourself descend to propagate the signs of devotional service. மாதாஜி நான் மீனிங் படிச்சு விடுறேன். எப்படி மீனிங் படிச்சு? சரி மாதாஜி, ஓகே மாதாஜி. சான்ஸ்கிரிட் மாத்திரம், ஏன்னா அது வந்து ஒரு ஸ்லோகா படிக்கிறது ஒரு எல்லா இந்த புக்லயே இது கரெக்டா இருக்கு மாதாஜி. இந்த புக் எங்கிட்டே வச்சிருக்கேன், இது கரெக்டா இருக்கு. அது தமிழ் ரொம்ப தப்பா இருந்தது. ஆமா இல்ல, தமிழ் வந்து நான் தப்பா போட்டிருக்கேன். ஏன்னா கூகுள் டிரான்ஸ்லேஷன் எங்களோட வந்து தமிழ் புக் கிடையாது மாதாஜி. அப்ப நான் கூகுள்ல போட்டதுனால எல்லாம் தப்பா இருக்கு. எனவே ஹரே கிருஷ்ணா. இதுல என்ன கொடுத்திருக்கு, இதுல வந்து ததா பரமஹம்சானம். பரமஹம்சானா தெரியும் இல்லையா? நம்ம வந்து இது பரமஹம்சா யாரு சொல்லுவானா, அவளுக்கு எது வந்து நம்ம எல்லாம் வெளுத்ததெல்லாம் பால் நினைச்சிருவோம். அவளுக்கு அப்படி இல்ல. பால் எது, தண்ணி எது, அந்த பரமஹம்சா, ஹம்சனா இது கொக்குன்னு நினைக்கிறேன். ஹம்சனா எனக்கு கொக்கு. அது கரெக்டா அதுக்கு பாலும் தண்ணி மிக்ஸா இருந்ததுன்னா அது கரெக்டா பால் மாத்திரம் எடுத்துக்குமா, தண்ணி அப்படியே விட்டுருமா. அதுக்கு அந்த ஒரு அன்னப்பறவை மாதாஜி, அன்னப்பறவை மாதாஜி, அன்னப்பறவை, அன்னம் அன்னம் இல்லையா? அது கொக்கோ அன்னமோ எனக்கு அது டிஃபரன்ஸே தெரியறது இல்ல. ஓகே, அந்த மாதிரி. எஸ், கரெக்ட். அந்த மாதிரி பண்றப்பல இப்ப ஈவன் மனிதர்களுக்கு கூட இந்த பரமஹம்சான்னு நம்ம கேட்டிருக்கோம். ஏன் இந்த மாதிரி அவளுக்கு வந்து இது தெரியும், டிஃபரன்ஸ் தெரியும் அவளுக்கு. நம்மள மாதிரி உள்ளவெல்லாம் ஒரு மயக்கத்துல தான் இருக்கும். So you yourself descend to propagate the transcendental signs of devotional service unto the hearts. மறைக்கிறது unto the hearts of the advanced transcendentalists. Advanced transcendentalists யாரு நல்ல பக்தி பண்ணி அவ்வளவு வந்து நிலையில இருக்காங்களோ அவளுக்கெல்லாம் வந்து அவரே வந்து டிசென்ட்னா ஒரு அவதாரம் எடுத்துன்னு வந்து அவளுக்கெல்லாம் வந்து ஒரு தெளிவு கொடுக்கிறார். he gives and propagate, என்னது எக்ஸ்பேண்டும் பண்ணி வந்து காட்டி கொடுக்குற எப்படின்னு. டிரான்சென்டென்டல்னா என்னன்னு சொல்லிட்டு யாரு காட்டி கொடுக்குறாங்க? ரொம்ப எக்ஸால்டட் டிவோட்டிஸ்க்கு, இந்த ஆர்ட்ஸ் ஆஃப் த அட்வான்ஸ் டிரான்சென்டென்டலிஸ்ட் அண்ட் மென்டல் ஸ்பெகுலேட்டர்ஸ் who are purified by being able to discriminate between matter and spirit. ஆத்மானா என்ன? மேட்டர்னா இந்த பௌதிக உலகத்தை நம்ம எல்லாம் பாக்குறோமே, அதுனா என்ன? ஆக்சுவல் நம்ம யாரு? நம்ம வந்து
கேரளம் ஆத்மா தான். பட் இன்னமும் நம்மனா பேபி ஸ்டெப்ல தான் இருக்கும் பக்தியில, அதனால தெரியறது இல்ல. நம்ம வந்து இந்த உடல் தான் நாமன்னு சொல்லிட்டு அலங்காரம் பண்ணி இந்த உடலுக்கு அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். ஆனா எக்ஸால்டட் டிவோட்டிஸ்க்குலாம் they don't just bother. அவள்லாம் பார்த்துன்னா எப்படியோ ட்ரெஸ் பண்ணிருப்பா, தாடி வளர்ந்துருக்கும், பசி எடுக்காது, அவளுக்கு ஒரு மாதிரி இருப்பா அவங்கலாம். சோ அவ என்ன, அவ வந்து ஆத்மா நினைச்சுட்டு இருக்கா அந்த மாதிரி. சோ பகவானே இறங்கி வந்து அவளுக்கு இந்த இதெல்லாம் காட்டி கொடுக்குற. யாரு who are purified, யாரு இந்த transcendentalists who are purified by being able to discriminate between matter and spirit. அவ கரெக்டா அது வந்து கண்டுபிடிச்சு எது மேட்டர் எது ஸ்பிரிட்னு அவளுக்கு தெரியும். they don't get confused. how then can we women know you perfectly? அந்த மாதிரி உள்ளவாளுக்கு தான் வந்து அந்த இதெல்லாம் தெரியுமே. யாரு பரமஹம்சாளுக்கு தான் தெரியும். எங்களை மாதிரி ஆர்டினரி விமன், குந்தி தேவியெல்லாம் ஆர்டினரிங்கிற, அப்ப நம்ம எல்லாம் எந்த முக்கு? அப்ப எங்களுக்கு எல்லாம் உங்களை பத்தி இவ்வளவு எல்லாம் எங்களுக்கு எல்லாம் தெரியாதே அப்படிங்கிற. எப்படி எங்களுக்கு தெரிய வரும் உங்களுக்கு பெர்ஃபெக்டான? எஸ், வேற யாரு நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் யாரோ படிக்கிறாளா? உன்னி கிருஷ்ணன் பிரபு நான் ட்ரை பண்றேன் மாதாஜி. தாராளமா பண்ணுவோம். இங்கிலீஷ்ல இருக்கு, பரவாயில்லையா உங்களுக்கு? பரவாயில்ல மாதாஜி. இல்ல பரவாயில்ல மாதாஜி. இது ஈஸி தான். கிருஷ்ணாய கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்த கோபகுமாராய கோவிந்தாய நமோ நமஹ. ராகம் தெரியல மாதாஜி, ஏதோ பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட் கிளாஸா படிச்சாள் மாதாஜி. இது ஆக்சுவலி நம்ம பிராணத்திலேயே வருது. நம்ம பிரேயர் இன்னைக்கு பண்ணல, மறந்து போயிடுது. இந்த இவ்வளவு கன்ஃபியூஷன்ல நான் மறந்து போயிட்டேன். இல்ல பிரேயர் பண்ணிருக்கணும், மறந்து போயிடுது. அதுல வருது, இந்த பிரேயர் வருது. So it's very easy. Thank you. You are very lucky மாதாஜி. ஈஸியா வந்துருது. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்ப இது என்ன கொடுத்துருக்க? லெட் மீ தேர்ஃபோர். அதனால நான்லாம் ஒரு முக்குக்கும் கிடையாது, எனக்கெல்லாம் இவ்வளவு எல்லாம் புரிய பரமஹம்சா மாதிரி எல்லாம் நான் கிடையாது, நான் ஆர்டினரி உமன் அப்படிங்கிறான். அதனால லெட் மீ தேர்ஃபோர் ஆஃபர் மை ரெஸ்பெக்ட்ஃபுல் ஒபிசன்சஸ் unto the Lord. அதனால நான் வந்து என்னுடைய வந்து தாழ்மையான வணக்கங்களை உங்களுக்கு வந்து சமர்ப்பிக்கிறேன். who has become the son of வசுதேவா. யாரு நீ? வந்து வசுதேவரோட பிள்ளையா இருக்கியே. இது வந்து மறைக்க the pleasure of தேவகி. அப்புறம் என்னது, தேவகிக்கு நீ வந்து இது என்னது பிளஷர் பொட்டன்சி சொல்லுவாங்களே, நீ வந்து இது என்னது, தேவகிக்கு விளையாட்டு குழந்தையா இருந்து அவளுக்கு ஒரு ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பிள்ளையா இருந்திருக்க. வசுதேவரோட பிள்ளை ஆனந்தத்தை, தேவகிக்கு ஆனந்தத்தை கொடுக்கிற பிள்ளையா இருந்திருக்க. the boy of நந்தா, நந்த பாபா, அவங்க தானே foster father அப்படிம்பாங்க, வளர்ப்பு தந்தை. அந்த வளர்ப்பு தந்தையோட பிள்ளையா இருந்திருக்க. அண்ட் அதர் கவர்டு மேன் ஆஃப் பிருந்தாவனா. எல்லாம் பிருந்தாவனால இருக்கிற கவர்டுனா என்னது, இந்த பால் கறக்க மாடு என்னது, மாடு கறக்கிற மாடா, என்ன மாடு பால் கறக்கிற அந்த வாழ்க்கெல்லாம் நீ வந்து பிருந்தாவனத்துக்கெல்லாம் நீ வந்து ரொம்ப ஆனந்தத்தை கொடுக்கும் ஒரு இவனா இருந்திருக்க. அண்ட் என்லிவனர் ஆஃப் த கவுஸ் அண்ட் த சென்சஸ். கவுஸ், அங்க இருக்கிற பசுக்களுக்கு எல்லாம் கூட நீ ரொம்ப ஆனந்தை கொடுத்து ஒரு லைஃப் கிரியேட் பண்றதுல இருந்திருக்க. அண்ட் சென்சஸ் இஸ் கால்ட் ரிஷிகேஷா. எல்லா சென்சஸையும் அப்படி கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிற அந்த மாதிரியா நீ ஒரு ஆள். அந்த மாதிரி ஒரு ஆளுக்கு நான் வந்து என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எஸ், வேற யாரு படிக்கிறீங்க? எல்லாருமே படிக்கலாம், ரொம்ப ஈஸி தான். இது ஈஸி தான். யார் படிக்கிறார்? வேற யாரு இருக்கா? ஒருத்தர் விட்டு போயிட்டாரோ? உன்னிகிருஷ்ணன் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. உன்னி கிருஷ்ணன் பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. அவர் டிரைவிங் போட்டுருக்காங்க. ஹரிகிருஷ்ணன் தான் டிரைவிங் மாதாஜி. ஓகே, யாரு டிரைவிங்? உன்னி கிருஷ்ணன் பிரபுஜி. ஓகே, ஹரே கிருஷ்ணா பிரபுஜி பார்ட்டிசிபேட் பண்றீங்களா? ஓகே, he is not responding. உன்னி கிருஷ்ணன் படிப்பாரு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிக்கிறடா, படிங்க. நம பங்கஜ நபமாய நம பங்கஜ மாலினி நம பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜாந்தி. ஹரே கிருஷ்ணா. கரெக்டா படிச்சுட்டேன். அப்புறம் என்ன சொல்ற? திரும்பி நான் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். யாருக்கு? ஓ லார்ட், whose abdomen is marked with a depression. அந்த குழி இருக்கேன் நம்ம அப்டமன்ல, ஒரு தொப்புள் குழி இருக்கிற போல marked with the depression. அவருக்கு எப்படி டிப்ரெஷன் ஆச்சான்? லோட்டஸ் அங்கேன்னு வந்திருக்கு. பிரம்மா பிறந்தார் இல்லையா, அந்த லோட்டஸ் இதுல எனக்கு கமலத்துல, அது அந்த அதுல ஒரு டிப்ரெஷன், அந்த வயத்துல ஒரு டிப்ரெஷன் இருக்கே. டிப்ரெஷனா குழி, அதுல இருந்தா லோட்டஸ் ஃபிளவர் வந்திருக்கு. who are always decorated with garlands of lotus flowers. அப்புறம் என்னது, எப்பவுமே அவரோட லோட்டஸ் என்னது, கமல் என்ன சொல்லுவாங்க லோட்டஸ்க்கு? என்ன சொல்லுவாங்க? கமலா தான். என்ன சொல்லுவா லோட்டஸ்க்கு? கமலா மாதாஜி. அந்த மாதிரி எல்லாம் அலங்கரித்துக் கொண்டிருக்கிறீர்கள். நீங்க எப்பவுமே கமலத்தை வந்து மாலையா வந்து அணிந்துட்டு இருக்கீர்கள். அப்புறம் whose glance is as cool as lotus. லோட்டஸ் எப்படி இருக்கும்? அந்த இதழெல்லாம் பார்த்தா அப்படியே நல்ல சாஃப்ட் அண்ட் குளுமையா இருக்கும். அந்த மாதிரி அவரோட கண் விழிகள்லாம் எப்படி இருக்குமா, அது எப்படி எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்றா.
குந்தி தேவிக்கு அவ்வளவு கஷ்டம் வந்தாலும் என்னதுனாக்கா பகவானை நினைத்து அவ்வளவு வந்து வருத்தப்பட்டு எனக்கு இது இல்லையா அது இல்லையா சொல்ல மாட்டானா. ரொம்ப வந்து she used to be very close to Krishna. இந்த மாதிரி புகழ்ந்து இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க. whose glance is as cool as lotus and whose feet are engraved with lotuses. ஃபுல்லா லோட்டஸால கவர்டா இருக்கீங்க. மாலையும் சரி கண்ணும் வந்து லோட்டஸ் மாதிரி இருக்காம், சாஃப்டா கூலா. அண்ட் ஃபீட் பாதங்கள்லயும் இப்படி லோட்டஸ் ஃபிளவர்லாம் மெத்து மத்துன்னு இருக்கும் அது. எஸ், அவர் மத்த ஆளு வந்து ஹரிகிருஷ்ண பிரபுஜி வந்து டிரைவிங்கா. ஓகே, அவர் டிரைவிங், ஹரிகிருஷ்ணன் டிரைவிங். ஓகே ஓகே, நான் இதை பார்க்கலையே, சாட்ல இருந்து போட்டாரா? ஓகே மாட்டோம். அப்ப இப்ப திரும்பி அதே இதுல பண்ணலாம். நான் முதல்ல ஆரம்பிக்கிறேன், அப்புறம் ஜெயஸ்ரீ மாதா. யதா ரிஷிகேஷ கலேன தேவகி கம்சேன ருத்தாதி சிரம் சுச்சார்பிதா விமோசிதாஹம் ச மகாத்மஜா விபோ த்யயி त्वयैव नाथेन முகுர்விபத்கணாத். இதுதான் நமக்கு இந்த இதுல வருது இல்ல. ஆக்சுவலி இது எவ்ரிதிங் இஸ் தேர் இல்லையா? ஆக்சுவலி இது வரைக்கும் இன்னும் தெரியாது எனக்கு. நம்பர் மாதாஜி நம்பர் பார்க்கணும். இல்லை, நான் வந்து வேதாபேசம் போடும்போது நான் அப்படியே எக்ஸ்ட்ரீட் போயிட்டு பண்ணிட்டே இருப்பேன். ஆனா இதெல்லாம் இருக்கு, எங்களுக்கு செலக்டடா தான் கொடுத்துருந்தான். ஒரே ஒரு நிமிஷம். ஒரே ஒரு நிமிஷம். நான் லிஸ்ட் கொடுத்துருக்கேன், அதுல என்ன நம்பர்ஸ் பாக்குறேன். 18ல இருந்து 43. ஓ, நிறைய இருக்கு. ஏன்னா இது செலக்டட் தான். நாங்க வந்து பஜன் கிளாஸ் பாடுவோம், இது இப்ப கிடையாது. அப்ப இதுல என்ன சொல்றோம்? ஓ ரிஷிகேஷா, மாஸ்டர் ஆஃப் த சென்சஸ் அண்ட் லார்ட் ஆஃப் லார்ட்ஸ், சுதிக்கிறா. You have released your mother Devaki, who was long imprisoned and distressed by the envious king Kamsa. அவ சொந்த பிரதர்னா இந்த கசின் தான். அந்த கம்சன் என்னது, தன்னோட தங்கைனும் பார்க்காம கல்யாணத்தன்னைக்கே வந்து அந்த அசரீரி சொல்லிட்டுன்னு சொல்லிட்டு இவளோட 8வது குழந்தைய வந்து இது என்னது கொலை பண்ண போறது அப்படின்னு தெரிஞ்சோடனே என்ன பண்ணிட்டான்? இம்ப்ரிசன் பண்ணிட்டான், ஜெயில போட்டான். அவ்வளவு அந்த மாதிரி துன்புறுத்தின இவ அந்த அவளையே என்ன பண்ணா, நீ வந்து பிறந்து அந்த அதெல்லாம் கூட நீ வந்து உங்க அம்மாவை என்ன சொல்றேன், உங்க அம்மா வந்து இந்த இக்கட்டான சிச்சுவேஷன்ல இருந்து வெளியில, இம்ப்ரிசன்ல இருந்து வெளியில கொண்டு வந்துட்டேன். யூ ரிலீஸ் யுவர் மதர் தேவகி ஃப்ரம் who was long imprisoned and distressed by the envious king Kamsa, and me and my children from the series of constant dangers. குந்தி தேவி என்ன சொல்றா, என் குழந்தைலாம் எவ்வளவு கஷ்டப்பட்டா, என்னோட என்னையும் சரி நானும் கஷ்டப்பட்டேன், என் குழந்தையும் கஷ்டப்பட்டான். ஆனா எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் நீதான் வந்து எப்போ ஒரு சமயத்திலையும் வந்து காப்பாத்திருக்க அப்படின்னு. இதெல்லாம் வந்து ரொம்ப இது நன்றி சொல்றா போல. எஸ் மாதாஜி படிங்க. ஜெயஸ்ரீ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. விஷான் மகாத்மி புருஷாத தர்ஷனாத் அசத்தபாயா வனவாச கிருத்ரதஹ ருதே மிருதே அநேக மகாரதாஸ்ததோ ரௌணி அஸ்தரஸ்தாஸ்ம ஹரே அபிரக்ஷிதாஹ. Hare Krishna. So my dear Krishna, your lordship has protected us from a poisoned cake. அது சின்னதா இருக்கும்போது இந்த யாரு பீமன் சின்னதா இருக்கும்போது இந்த விஷமான பொருள்லாம் கொடுத்து சாப்பிடலாம் வச்சார். அதுல இருந்து கூட அவர் வந்து தப்பிக்க வச்சுட்டான். அப்புறம் என்னது கிரேட் ஃபயர், அந்த அரக்க மாளிகையில வந்துட்டு வேணும்னே அந்த அரக்க மாளிகை எல்லாம் கிரியேட் பண்ணி அதுல நீங்க இங்க எல்லாம் சொல்லி அதுக்கு இது என்னது இந்த இது வச்சு என்னது தீயெல்லாம் வச்சு. ஆனா அவளுக்கு தெரிஞ்சு போயிட்டு அப்புறம் சுரங்கத்து வழியா அவ வெளியில வந்துட்டான். ஃப்ரம் கேனிபல்ஸ்னா என்னது, ஏதோ அனிமலால் ஏதோ ஆச்சோ அது தெரியாது எனக்கு. ஃப்ரம் த விஷியஸ் அசம்பிளி, இந்த மாதிரி அந்த இது என்னது துயில் உரிக்கிறது, அந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன் கூட நீ வந்து அப்பதான் நீ தான் வந்து காப்பாத்தின. ஃப்ரம் சஃபரிங் டியூரிங் அவர் எக்ஸைல் இன் த ஃபாரஸ்ட், நாங்க ஃபாரஸ்ட்ல வந்து நாங்க கைதி மாதிரி இருந்தோம், அப்போ நீ தான் வந்து காப்பாத்தின. ஒரு விஷயத்தையும் அவள் ரிமெம்பர் பண்ணி வந்து தேங்க்ஸ் சொல்றா. நீ ஒவ்வொரு சமயத்துல நீ தான் வந்து எங்களை காப்பாத்தின. அண்ட் ஃப்ரம் த பேட்டில் வேர் கிரேட் ஜெனரல் ஸ்பாட், இது குருக்ஷேத்திர வார் தான், மகாபாரத வார், அதுல இருந்து நீ எங்களை காப்பாத்தி எங்களை ஜெயிக்க வச்ச. அண்ட் நவ் யூ ஹவ் சேவ்ட் அஸ் ஃப்ரம் த வெப்பன் ஆஃப் அஸ்வத்தாமா. அஸ்வத்தாமா வந்து அந்த இது விட்டான் இல்லையா, அப்போ வந்து என்னது அஸ்வத்தாமா அம்பு விட்டதுல யாரு பரீட்சித்தா, யாரு மகாராஜா இருந்தார் உள்ள, பரீட்சித் மகாராஜா. அவரை காப்பாத்தினது என்னது, கிருஷ்ணர் உள்ள போயிட்டேன்னா அது எடுக்க முடியாது, அது வந்து அட்டாக் பண்ணதான் செய்யும். அப்ப அவர் அந்த ஊம்புக்குள்ள போய் he protected the child also. அந்த மாதிரி நீ ஒவ்வொரு விஷயத்தையும், ஏன்னா நம்ம அதான் இதுல இருந்து நம்ம என்ன படிக்கணும்னு எல்லா ஸ்லோகத்திலும், அது பகவத்கீதா நான் எப்பவுமே சொல்லுவேன், ஒவ்வொரு ஸ்லோகம் will teach us how to behave, how not to behave, எப்படி எல்லாம் நம்ம வந்து அதுல இருந்து கருத்தை எடுத்துக்கணும்னு. இதுல நம்ம என்ன எடுத்துக்கணும்னா குந்தி தேவி அப்படியாச்சா அந்த ஸ்டோரி மாதிரி கிடையாது. இதுல இருந்து என்ன புரியுதுன்னா, டிவோட்டியா இருக்குன்னா பகவான் எப்பவுமே இருக்க நமக்கு வந்து காப்பாத்துறதுக்கு.
கஷ்டம் வராம இருக்காது. டெஃபினட்டா ஒரு லைஃப் எடுத்துருக்கோம்னாக்க கஷ்டங்கள் வரும். ஆனா அது பொறுத்துக்க கூடிய ஒரு அது போல ஒரு சுச்சுவேஷன் கொடுப்பார். இல்ல அது மாதிரி பெரிய கண்டம் வந்தாலும் அதுல இருந்து நம்மளை வந்து காப்பாத்துறதுக்கு வந்து பகவான் எப்பவுமே நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவார். பட் we have to be a- கேனிபல்ஸ்னா நரபட்சணி. என்ன மாதாஜி? கேனிபல்ஸ்னி இருக்கு இல்லையா மாதாஜி, அது நரபட்சணி. அதான் என்ன ஸ்டோரி தெரியாதுன்னு. அது என்ன ஸ்டோரி, அதுக்கு அதோட என்ன ஸ்டோரி எனக்கு தெரியாது. கேனிபல்ஸ்ல அது என்ன பேக்ரவுண்ட் ஸ்டோரி எனக்கு தெரியாது. வேற எல்லாம் அரக்க மாளிகை தெரியும். அந்த பீமனுக்கு வந்து அந்த விஷத்தோட இதை வச்சா, அப்புறம் அந்த விஷயஸ் அசம்பிளினா அந்த துயில் உரிக்கிறது அந்த இது தெரியும். சஃபரிங் ஃப்ரம் எக்ஸைட், ஃபாரஸ்ட் இருக்கும்போது துன்புறுத்தும் போது அவர் இருந்தார். சோ அது ஆனா இந்த ஸ்டோரி எனக்கு தெரியாது. கேனிபல்ஸ்னா அது என்ன தெரியல எனக்கு. அப்புறம் அஸ்வத்தாமாவதியும் வந்து காப்பாத்தினார். அப்ப இதுல நம்ம என்ன எடுத்துக்கணும்னாக்கா we have to be a devotee. எப்பவுமே கிருஷ்ணரோட பக்தர்களா இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? கிளாஸஸ் அட்டென்ட் பண்ணணும், ஜபா பண்ணணும், பகவானுடைய பிரசாத நைவேத்தியம் பண்ணி அதுதான் சாப்பிடணும். இந்த மாதிரி இருந்தாலே போதும். பகவானோட பக்தர்களா நம்ம வந்து மாறிட்டோம்னு அர்த்தம். டேக் அவே மெசேஜஸ் we have to be a devotee. எஸ் 25 படிங்க மாதாஜி. யாரு படிக்கிறாள்? கமலா மாதாஜி படிங்க. विपदः सन्तुदा सश्वत् तत्र तत्र जगद्गुरो भवतो दर्शनं यत् स्यात् अपुनर्भव दर्शनम्. So என்ன சொல்றா? I wish that all those calamities would happen again and again. யாரா கேட்பானா? அவ கேட்பா. திரும்பி இந்த கஷ்டங்கள்லாம் எனக்கு திரும்பி திரும்பி கொடுங்கிறா. விபத சந்தத சஸ்வா தத்திர தத்திர ஜெகத்குரு, திரும்பி திரும்பி இந்த கஷ்டங்கள்லாம் கொடு. so that we could see you again and again. அப்பதான் நீ எங்க கூடயே இருப்ப, எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டே இருப்ப அப்படின்னு. for seeing you means that we will no longer see repeated births and deaths. உங்களை பார்த்தாலே என்னது, எங்களுக்கு வந்து திரும்பி பிறப்பு இறப்புங்கிற அந்த சுழற்சியில இருந்து நாங்க வந்து விடுதலை பெறுவோம். அதனாலேயே எனக்கு கஷ்டம் கொடு, நீ என் கூட இருப்ப, காப்பாத்துறதுக்கு எங்களுக்கு இந்த சுழற்சியில இருந்து விடுதலையும் ஆகும். வெரி பியூட்டிஃபுல் மெசேஜ். எஸ் நெக்ஸ்ட் யார் படிச்சாங்க? மாதாஜி படிச்சாங்க இல்லையா? காயத்ரி மாதாஜி. இது ட்ரை பண்றேன் மாதாஜி நானு. ஜன்மைஸ்வர்ய ஸ்ருதா ஸ்ரீபிர் யதா மானா மதః புமான் நைவர்ஹை அதிதாதும் வை ஸ்வாம் அகிஞ்சான கோச்சரம். சூப்பரா படிச்சாள் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ரொம்ப நல்லாவே படிச்சாள். இது எல்லாமே ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதுனால எனக்கு தெரியாது, ட்ரை தான் பண்றேன் மாதாஜி. கரெக்டா அந்த டியூன்ல வந்துடுது. இது எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கா. அதான் இன் பிட்வீன் ஸ்ட்ரோக்கா தான் எங்களுக்கு வந்து பஜன் கிளாஸ் சொல்லி கொடுத்துருக்கா. இந்த ஸ்ட்ரோக்கா இருக்கு, அதான் பார்த்தேன். ஆனா அதே கரெக்டா நீங்க வந்து வேர்ட்ஸ் பண்ணி சொன்னால் ஒன்லி அகிஞ்சன இல்ல அபிதாத்தும் பை. நீங்க பிதாத்தும் பை சொன்னால் என்ன தோன்றது? அபிதாத்தும். ஓகே, அபிதாத்தும் பை. ஓகே மாதாஜி, தேங்க்யூ. ஓகே, அதுல என்ன சொல்றேன்? மை லார்ட், யுவர் லார்ட்ஷிப் கேன் ஈஸிலி பி அப்ரோச்ட். உங்களை வந்து நம்ம வந்து ஈஸியா வந்து அணுகலாம். பட் என்ன பண்ணோம்? பட் ஒன்லி பை தோஸ் who are materially exhausted. அப்படின்னா என்னது? பௌதிகத்தை ஆசையெல்லாம் விடுபட்டவாளுக்குதான் பகவானை அணுக முடியும். இல்லாட்டி ஈஸியா அணுகிடலாம் உங்களை. ஆனா என்னது, நமக்கு இன்னமும் பௌதிகத்தை சம்பந்தம் வச்சுருக்கோமே, என்னுடைய மனிஷா, என்னுடைய வீடு, என்னுடைய நகை, என்னுடைய பொருள், என்னுடைய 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 சொல்லிட்டு வச்சுருக்கோமே, அது வந்து யாருக்கு விடுபட்டிருக்கோ அவளுக்கு வந்து பகவானை ஈஸியா அணுக முடியும். One who is on the path of material progress, trying to improve himself with respectable parentage, great opulence, high education and bodily beauty, cannot approach you with sincere feeling. அப்ப என்னது? பௌதிக சம்பந்தம்னா என்னெல்லாம் கொடுத்திருக்க? மெட்டீரியல் ப்ரோக்ரஸ், பணம் நிறைய சம்பாதிக்கணும், நல்ல ஒரு வசதியா கார் வாங்கணும், வசதியா வீடு வாங்கணும், எல்லாம் வசதி எல்லாம் அந்த மாதிரி மெட்டீரியலி ஆப்புலண்டா இருக்கிறது. ட்ரைங் டு இம்ப்ரூவ் ஹிம்செல்ஃப் வித் எப்படி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறான்? ரெஸ்பெக்டபிள், எனக்கு நல்ல ஒரு ரெஸ்பெக்டபிள் பேரண்டேஜ், நான் நல்ல ஒரு அம்மா அப்பா ஆகணும், நல்ல ரெஸ்பெக்டபிள் பொசிஷன், என்னுடைய அம்மா அப்பா, அந்த மாதிரி எல்லாம் என்னுடையது. என்னுடைய அம்மா அப்பா, என்னுடைய குழந்தைகள், என்னுடைய மனைவி, என்னுடைய வீடு, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு பகவானை அணுகிறது ரொம்ப கஷ்டம். கிரேட் ஆப்புலன்ஸ், ஹை எஜுகேஷன், நான் படிச்சிருக்கேன், ஐஐடி படிச்சிருக்கேன், டாக்டர் பண்ணியிருக்கேன், அப்புறம் என்ன பாடிலி பியூட்டி, நான் நல்லா பியூட்டிஃபுல்லா இருக்கணும், அதுக்கு நான் ஹேர் டை பண்ணிக்கிறது என்ன, அது பண்ணி நிறைய நிலமா இருக்கேன், அதுல எல்லாம் நாட்டம் போயிடுதுன்னா they cannot approach you with sincere feeling. அவளுக்கு வந்து பகவானை அணுகிறதுக்கு அணுகுவாங்க, அவங்களும் பக்தி எல்லாம் பண்ணுவாங்க, அந்த சின்சியாரிட்டி கொஞ்சம் கம்மியா இருக்கு. இதுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம பகவான் அணுகிறதுக்கும், இதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பகவான் அணுகிறதுக்கும் கொஞ்சம் டிஃபரன்ஸ். எஸ் உன்னி கிருஷ்ணன் பிரபுஜி படிக்கிறா? ஹரே கிருஷ்ணா. உன்னி கிருஷ்ணன் பிரபுஜி இருக்கேளா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா படிங்க. நமோ கிருஷ்ண பிதாயே நிவృத்த குண விருத்யே ஆத்மானாய தத்மாத்மாய சத்
சந்தியாய சாந்தாய கைவல்ய பதையே பதையே நம. ஹரே கிருஷ்ணா. எஸ். அப்ப என்னது? அகிஞ்சன வித்தாய, வித்து பணம். My obeisances are unto you who are the property of materially impoverized. My obeisances unto you. நான் வந்து வணக்கத்தை சொல்லி யாருக்கு? Who are the property of the materially impoverized. Who is the property of the materially impoverized. Materially impoverized என்ன அர்த்தம் கொடுத்திருக்கு மாதாஜி? ரொம்ப materially you have nothing to do with the actions and reactions of the material modes of nature. You are self-satisfied and therefore you are the most gentle and master of the monist. அப்படின்னா who are the property of materially impoverized. I think நான் வந்து யார்கிட்ட பணம் இல்லாம இருக்காங்களோ, மெட்டீரியலி ரொம்ப புவரா இருக்காங்களோ, அதான் அர்த்தம். யார் வந்து பணம் இல்லாம கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு நீ ப்ராப்பர்ட்டியா இருக்கு. யார் வந்து பணம் இல்லாம கஷ்டப்பட்டு உன்னை வந்து ரொம்ப சுதிச்சுன்னு இருக்காங்களோ, அவங்களுக்கு எல்லாம் நீ வந்து ப்ராப்பர்ட்டியா இருக்க. You are the only property they have. They don't have any car, bungalow, இருக்கிற இடம் இல்ல, சாப்பாடு இல்ல, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீதான் ஒரே சொத்து. அந்த மாதிரி உள்ளவனுக்கு நான் நமஸ்காரம் பண்றேன். You have nothing to do with the actions and reactions of material modes of nature. பகவான் வந்து நமக்கு தான் இப்ப நம்ம இந்த கிளாஸ் அட்டென்ட் பண்றோம். What makes us to attend this class? Not that I am good, my soul has become good. No, it is because of the material moods. இந்த சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் இருக்கே, இந்த 3 குணங்கள்ல சத்துவகுணம் நல்லா இருக்கும் போது நம்ம அந்த பக்கத்துல போறதுனால சத்துவகுணக்காரி தான் நம்மள இதெல்லாம் அட்டன் பண்ண வைக்கிறான். அடுத்தது வரும் ரஜோகுணக்காரி, அப்புறம் ராத்திரி ஆகும்போது தமோகுணக்காரி தூங்க வச்சிருவாங்க நம்மள. சோ சத்துவகுணம் வந்து நம்மளை இழுக்கிறது. ஆனா பகவானுக்கு அந்த மாதிரி கிடையவே கிடையாது. அவருக்கு சத்துவகுணமோ ரஜோகுணமோ தமோகுணம் இழுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவர் அதையும் தாண்டி அவர் அவளை கண்ட்ரோல் பண்ணுவார் அந்த மாதிரி. So you have nothing to do with the action and reaction of the material modes of nature. You are self-satisfied. என்னைக்குமே ஆனந்தமா திருப்தியா இருக்கிறவர். அவருக்கு இன்னும் ஏதோ வேணும், இன்னும் பண்ணணும், அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. And therefore you are the most gentle and master of monist. அப்படின்னா என்னது? அவர் தான் ரொம்ப ஜென்டல்னா என்னது? அவரை ஈஸியா அப்ரோச் பண்ணலாம். இந்த மாதிரி ஒன்னும் பௌதிக சம்பந்தம் எல்லாம் இல்லாம இருக்கிறவங்களுக்கு ஈஸியா அப்ரோச். அவ்வளவு சாஃப்ட் நேச்சர் அவருக்கு. அதான் என்னது? காரணமற்ற கருணை அப்படி சொல்றாரு. ஏதோ அதுக்கு காரணமே வேண்டாம் அவருக்கு. நமக்கு கருணை காட்டணும்னா அவருக்கு என்னது? கொஞ்சமா நைவேத்தியம் பண்ணி கொஞ்சமா ஜபா பண்ணாலே வரும். அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டு நமக்கு எல்லாம் பண்ணுவாராம். சோ ஒரு காரணமற்ற கருணை அவர் கொடுப்பார். அந்த மாதிரி வந்து ரொம்ப டவுன் டு அர்த் நமக்கு பகவான் கிருஷ்ணன். அண்ட் மாஸ்டர் ஆஃப் த மூனிஸ்ட். யாரெல்லாம் அவரை பிலீவ் பண்ணிருக்காங்களோ அவருக்கெல்லாம் அவர் வந்து எப்பவுமே ஹெல்ப் பண்ணுவார். தேர்ட் ரவுண்ட். மன்யே த்வாம் காலம் ஈசானாம் அநாதி நிதனம் விபும் சமம் சரந்தம் சர்வத்ர பூதானாம் யன்மித கலிஹி. மை லார்ட், ஐ கன்சிடர் யுவர் லார்ட்ஷிப் டு பி இட்டர்னல் டைம். எப்பவுமே இருக்கப்பட்டவர். இட்டர்னல்னா என்னது? எப்பவுமே. இந்த டைம் காலம் மாறினா நமக்கு எல்லாம் மாறும் சொல்லுவாங்க. அதெல்லாம் நமக்கு தான். காலம் மாறினா தெளிவு பிறக்கம், காலம் டைம் ஹீல்ஸ் அப்படிலாம் சொல்லுவோமே. ஆனா அவருக்கு அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. So he is always there. He is always the same. I consider your lordship to be eternal time. Time அவர்தான். அவர் என்னைக்குமே இருக்கப்பட்டவர். The supreme controller. எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றோம் அவர்தான். Without beginning and end. எப்ப ஆரம்பித்தார் எப்ப எண்ட் எல்லாம் கிடையவே கிடையாது. என்னைக்குமே அவர் இருப்பார். என்னைக்குமே கண்ட்ரோல் பண்றார். எல்லாம் அவர் கீழே கட்டுப்பாட்டுல இருக்கு. And the all pervasive one. எல்லா இடத்துலயும் நிறைஞ்சு இருக்கார். அவர் இங்கதான் இருக்கார், அங்க இல்லைன்னு கிடையாது. இதான் நம்ம பார்த்தோமே இந்த இதுல நரசிம்ம அவதாரத்துல. தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார். அந்த மாதிரி அவர் வந்து he is all pervaded. எங்க இடத்துல அவர் இல்லைன்னு சொல்லவே முடியாது. எல்லா இடத்துலயும் இருக்காரு. இன் டிஸ்ட்ரிபியூட்டிங் யுவர் மர்சி யூ ஆர் ஈக்குவல் டு எவ்ரி ஒன். எல்லாத்தையும் அவர் வந்து யாருக்கும் பாரபட்சம் காட்டுவார். இது பகவத்கீதாலேயே வந்திருக்கு. நான் வந்து யாருக்கும் பார்ஷாலிட்டி காட்டுறது கிடையாது. உண்டில நீ வந்து 100 ரூபாய் போட்ட அதனால உனக்கு அவ்வளவு வந்து நான் கிரேஸ் பண்றேன். நீ வந்து 1,00,000 ரூபாய் போட்ட அதனால பண்றேன். நீ எனக்கு தங்க கவச்சம் போட்ட, வெள்ளி கவச்சம், அந்த மாதிரிலாம் பார்ஷாலிட்டி எல்லாம் அவர் பண்ணவே மாட்டார். பக்தி எவ்வளவு பண்ற, நீ எவ்வளவு ஜப்பா, என்ன நினைத்து எவ்வளவு ஜப்பா பண்ற, என்ன நினைச்சு நீ என்னெல்லாம் பண்ற, அதுக்குதான் அவர் வந்து மயங்குவரே தவிர he is equal to everybody. He doesn't have any partiality. அப்புறம் the dissensions between living beings are due to social intercourse. இந்த என்னது பரஸ்பரம் நம்ம இந்த இது இருக்கு இல்லையா, ஏற்றம் தாழ்வு மனம். ஒரு மனிதருக்குள்ள ஒருத்தன் வந்து ரொம்ப ரிச்சா இருக்கான், ஒருத்தன் புவரா இருக்கான், ஒருத்தன் வந்து வேற எந்த சோசியல் ஸ்டேட்டஸா இருக்கட்டும், மானிட்டரி இதா இருக்கட்டும், எப்படி அந்த மாதிரி எல்லாம் பாரபட்சம் இங்க இருக்குனாக்கா பிகாஸ் அவரோட சோசியல் அவங்க எப்படி எந்த மாதிரி வந்து ஒருத்தட்ட பரிமாறுறாங்களோ அதனாலதான் அவங்க அந்த மாதிரி இருக்காங்களே தவிர பகவானுக்கு அதுல சம்பந்தமே கிடையாது. பகவான் வந்து அந்த பெரிய பணக்காரன் நிறைய கிரேஸ் பண்ணியிருக்கான் அதனால அவன் பணக்காரன், ஏழைக்கு அவன் கிரேஸ் பண்றது இல்ல, அவன் இவ்வளவு பக்தி பண்றான், அவன் ஏழையா இருக்கான். It is not because God is equal to everybody. It is because his own past karma and அதனால அவன் வந்து எந்த உடலை எடுத்துன்னு வந்திருக்கான், அதனால அவனோட சோசியல் ஸ்டேட்டஸ் எங்க இருக்கு. Accordingly he is poor or rich or anything.
ஆனா பகவான் வந்து எல்லாருக்குமே ஈக்குவல் தான். இப்ப யார் படிச்சா? நவேத கச்சித் பகவன் சிகீட்சிதம் அவேகமானஸ்ய நிருணாம் விடம்பனம் நயாஸ்ய கச்சித் தயிதோ அஸ்தி கர்ஹி சேத் வேஷஸ்ய யஸ்மின் விஷமாமதிர்நிணாம். ஓ லார்ட், no one can understand your transcendental pastime. யாருக்கும் புரியாது. அவரோட எல்லா பாஸ்டைமும் பாக்குறதுக்கு என்ன, ஒரு வெண்ணைய திருடினார், அந்த துணிகள் எல்லாம் எடுத்தார், பெண்கள் பின்னாடி அந்த மட்கா என்னது பாட்டு போட்டு உடைச்சார், இதெல்லாம் நம்ம கேட்கிறோம். ஐயோ எவ்வளவு குறும்பு பண்ணியிருக்காருன்னு. ஆனா இது எல்லாமே அவரோட பாஸ்ட் டைம். ஒரு வந்து என்னது, அது ஒரு இது இருக்கும், அதுல வந்து ஒரு கருத்து இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். நம்ம பாக்குறது ஒரு குறும்புத்தனமா தோணும். ஆனா அதெல்லாம் டிரான்சென்டென்டல் பாஸ்ட் டைம்ஸ் which appear to be human and so are misleading. நமக்கு வந்து அது நம்ம கண்ணோட்டத்துல வந்து ரொம்ப ஹியூமன், நம்ம பண்றா போல இருக்கும். ஐயோ அது என்னது இப்படி இவ்வளவு பேரை கல்யாணம் பண்றாரு, என்ன இது பொண்கள் பின்னாடி எல்லாம் போறேன், இந்த மாதிரி நம்ம கண்ணோட்டத்துல அப்படி தெரியும். ஏன்னா நம்ம மட்ட லெவல்ல இருக்கோம். அப்ப நம்ம லெவல்ல நம்ம அந்த மாதிரிதான் பார்க்க முடியும். ஆனா அவரோட எல்லாம் எப்படி அவ்வளவு ஆழ்நிலையில, அவ்வளவு ஹை டிரான்சென்டென்டல்ல அவர் வந்து அதெல்லாம் பண்றார். அது which appear to be human and so are misleading. நமக்கு அது ஹியூமன் மிஸ்டேக் பண்றா போல நமக்கு தோணும். ஒரு ஹியூமன், நார்மல் ஹியூமன் பீங் இந்த மாதிரி பண்ணா இப்படி ஒரு தப்பா தோணுமா, இவ்வளவு கல்யாணம் பண்ணாரா, இவ்வளவு பண்ணாரா அப்படிலாம் நமக்கு தோணும் தப்பா. அதனால அது மிஸ்லீட் பண்றது யாருக்கு, நம்மள மாதிரி பக்தர்களுக்கு. இன்னும் இவ்வளவு நம்ம வந்து we are not exalted devotee, it looks as if it is misleading. You have no specific object of favor. யார்கிட்ட இருந்தும் ஒரு தயவு தாட்சண்யம் எனக்கு ஏதாவது வேணும்ங்கிறதுக்கெல்லாம் அவருக்கு வேண்டவே வேண்டாம். அவர் தான் ஓனர். கம்பெனி ஓனருக்கு என்ன வேணும், ஒரு கம்பெனி ஓனருக்கு நமக்கு அவர் ஒரு பர்த்டே வருதுன்னா நமக்கு என்னதான் வாங்கி கொடுப்போம் அவருக்கு. அவர்கிட்ட என்ன இல்லை, எல்லாம் இருக்கும். அப்ப அவர் வந்து ஒரு ஸ்டாஃபை கூப்பிட்டுருக்காரு, சாப்பிடவோ ஏதோ சம்திங் கூப்பிட்டுருக்காரு பார்ட்டிக்கு, அவருக்கு ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு போனா நம்ம முழிப்போம், ஐயோ அவர்கிட்ட என்ன இல்லைன்னு நம்ம வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு. அந்த மாதிரி அவர் வந்து பகவான் வந்து இது எல்லாமே சிருஷ்டிச்சிருக்காரு. சோ அவர் வந்து அவருக்கு வந்து நம்ம ஏதோ கொடுத்து அவருக்கு நிறையணும்னு இல்லை. இப்ப நம்ம இந்த நைவேத்தியம் பண்றோம், அவர் வந்து ஓ நான் இன்னைக்கு நல்லா சப்பன் போக் பண்ணியிருக்கேன் அப்படின்னு, அதுல எல்லாம் மயங்க அவர் பண்ணணும். அவருக்கு திருப்திக்கு வேண்டிதான் பண்ணமே தவிர நான் பண்ணினேன்னு சொல்லிட்டு பரிசாத்துறதுக்கோ, அதுல அவருக்கு சாதாரண தண்ணி வச்சாலும் அவர் சந்தோஷப்படுவார். அதுக்கு நான் டெய்லி அவருக்கு தண்ணி வச்சுட்டு நான் நான்வெஜ் சாப்பிடுறேன், அதுவும் நடக்காது. அதனால அவரை திருப்தி பண்ணணும். அவரை திருப்தி பண்றது நம்ம வந்து பண்ணணுமே தவிர அவருக்கு நம்ம வந்து ஏதோ கொடுத்து அவருக்கு நான் இதெல்லாம் கொடுக்குறேன் அப்ப எனக்கு வந்து ஏதோ தருவார், அந்த இதுல மாத்திரம் அவரை வந்து என்னது வேலைக்கு வாங்க முடியாது. You have no specific object of favor, nor do you have any object of envy. யார் பார்த்தும் பொறாமையும் கிடையாது அவருக்கு. People only imagine that you are partial. இதெல்லாம் நமக்கு தோன்றது. பத்தியா பகவான் என்ன நான் இவ்வளவு எல்லாம் பண்றேன், நீ என்ன கண்டுக்க மாட்டேங்கிற இல்லையா, என்ன உன் கண்ணு இல்லையா காது இல்லையா நம்ம சொல்லுவோம். எனக்கு ஒரு கஷ்டம் வந்தா நம்ம அப்படிதான் குந்தி தேவி மாதிரி இன்னும் கஷ்டம் கூட சொல்ல மாட்டோம். ஆனா நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம மனிதர்கள், நம்மள மாதிரி உள்ள மனிதர்கள் தான் அந்த மாதிரி பார்ஷியல். பகவான் வந்து ரொம்ப பார்ஷியாலிட்டி காட்டுறான்னு நமக்கு தான் தோன்றது தவிர அவர் வந்து அந்த மாதிரி கிடையாது. இதெல்லாம் யாரு சொல்றா, குந்தி தேவி சொல்லிட்டு இருக்கா. இதெல்லாம் கஷ்டத்துல இருந்தாலும் அவ இதெல்லாம் எடுத்து எடுத்து சொல்றான். எஸ் மாதாஜி படிங்க. Yes, Hare Krishna. Janma karma cha vishwatman ajasya karturatmanaga niryanga nishishuyadaga sutatyanta vidambanam. மாதாஜி ரொம்பவே வாய்ஸ் போயிடுத்தேன் உங்களுக்கு. ஆமா, ரொம்ப மோசமா இருக்கு. எங்க பாடிட்டு வந்தாள். ஆமா கார்க பாடல climate change. கரெக்ட். ஓகே மாதாஜி. Of course it is bewildering. எல்லாம் ஒரு மாதிரி கன்ஃபியூஷனா தான் இருக்கு எல்லாமே. ஓ சோல் ஆஃப் தி யூனிவர்ஸ் that you work though you are inactive. என்ன சொல்றோம், பகவான் எல்லா வேலையும் பண்றார். ஏன்னா எல்லாரும் ஹிருதயத்துக்குள்ளேயே இருக்கார். ஆனா அப்கோர்ஸ் அதுல குவைட்டா தான் இருக்கார். எல்லாத்தையும் சிருஷ்டிக்கிறார், எல்லாம் பண்றார், எல்லாம் பராமரிக்கிறார், எல்லாத்தையும் காப்பாத்துறார். So he is working but he is inactive, he is not working also அப்படி சொல்றோம். And that you take birth though you are vital force and the unborn. ஒரு பிறவி எடுக்கிறார், ஒரு மத்ஸ்ய ரூபம், ஒரு என்னது கூர்ம அவதாரம், நரசிம்ம அவதாரம், கிருஷ்ண அவதாரம், இந்த மாதிரி ஒரு ஒரு ரூபம் எடுக்கிறார். ஆனா அவர் வந்து பிறப்பற்றவர் அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப கன்ஃபியூஷனா இருக்கே அப்படின்னு. You yourself descend amongst animal, men, sages, aquatics. Verily this is bewildering. அதனால எல்லாருக்கும் ஒரு மாதிரி நம்பிக்கை இல்லாதவர்களுக்கெல்லாம் இதுதான் இதாதான் இருக்கும், கன்ஃபியூஷனா தான் இருக்கும். நீ வந்து அனிமலாவும் பிறக்கிற ஒரு மீன் என்னது சொன்னோமே, மத்ஸ்ய அவதாரம், கூர்ம அவதாரம் அனிமல். அப்புறம் இது ஹாஃப் அனிமல் ஹாஃப் இது, அந்த மாதிரி வந்து பிறவி எடுக்கிறார். மென் கிருஷ்ணாவதாரத்துல ஒரு ஹியூமன் பீயிங்கா பிறவி எடுக்கிறார். ராமாவதாரத்துல ஹியூமன் பீயிங்கா பிறவி எடுக்கிறார். பலராமர் எல்லாம் நிறைய வருது அந்த மாதிரி. அப்புறம் சேஜஸ் நாரதராவும் இருக்காரு அந்த மாதிரி. சேஜஸாவும் நீங்க வந்து ஒரு தோன்றுகிறீர். அக்வாட்டிக் தான் இதான் மீனம், மத்ஸ்ய அவதாரம். அந்த மாதிரி மீன் மாதிரி நீங்க பிறக்கிறீங்க. Verily this is bewildering. அதனால எங்களுக்கு புரிஞ்சுக்க முடியறது இல்ல அப்படிங்கிற. ஓகே எஸ் மாதாஜி படிங்க.
பெருசு வந்து கொடுத்தவங்க இது ஆமா மாதாஜி. முடியுமா இல்ல சின்னது வெயிட் பண்ணலாமா? சின்னது வந்தா உங்களுக்கு நான் கொடுத்துட்டு நான் சின்னது படிக்கிறேன் மாதாஜி. இது எஸ் உன்னி கிருஷ்ணன் பிரபுஜி ட்ரை பண்றா? ஹரே கிருஷ்ணா உன்னி கிருஷ்ணன் பிரபுஜி. ஓகே அவர் இல்லைன்னு நினைக்கிறேன். ஓகே. गोप्या ददे त्वयि कृतागसिदाम तावत् याते ददा याते दशाश्रु कलिलाञ्जन सम्भ्रमाक्षं वक्त्रं विनीय भयभावनया स्थितस्य सा मां विमोहयति भीरपि यद्विभेति. இதெல்லாம் எங்களுக்கு பஜன்ல இருந்தா சொல்லி கொடுக்குறேன். ஓகே வாட்டவர். நான் பெருசா இருந்ததுனால வேற ராகம் போட்டு பாடிட்டேன். மை டியர் கிருஷ்ணா, யசோதா took up a rope to bind you. என்ன அவதாரம்? என்ன அவதாரம்? எல்லாம் அவதாரம் இல்ல, என்னது அது? அந்த past time. தாமோதர லீலா. எஸ், தாமோதரம். உதரம். உதரம்னா இந்த வயிறு, தாமம்னா கயிறு. கயிறு வச்சு உன்னோட வயத்தெல்லாம் கட்டினாங்களே யசோதா. மை டியர் கிருஷ்ணா, யசோதா took up a rope to bind you with your when you committed an offense. நீ என்ன தப்பு பண்ணினோன்னு என்ன பண்ணா? ரொம்ப வாழ்த்தனம் பண்றேன்னு சொல்லிட்டு உன் வயிறை கட்ட பாக்குறா. ஒரு அங்குலம் வந்து குறையறது. திரும்பி வேற கயிறு எடுத்து கட்டி பாக்குறா, குறையறது. அப்புறம் அதை போட்டும் ரொம்ப அம்மா கஷ்டப்படுறாங்களேன்னு சொல்லிட்டு அவர் வந்து அவரோட இதெல்லாம் நிறுத்திட்டு ஃபைனலி கட்ட விடுறாரு. அவர் கட்டி விட்டுட்டு என்ன பண்றா? உரல்ல கட்டி விட்டு விடுறா. அவர் வந்து அதான் சாப்பிட்டீங்கன்னா அந்த உரலையும் இழுத்துட்டே போறாரு. அவளுக்கு அவ்வளவு ஸ்ட்ரென்த் ஆச்சு. பகவானுக்கு ரொம்ப அந்த 6 ஒப்பலன்ஸ்ல ஸ்ட்ரென்த் இருக்கே. வெரி ஃபேமஸ், வெரி பியூட்டிஃபுல், வெரி ரிச் அண்ட் வெரி இது ஸ்ட்ரென்த் இருக்கே. சோ அந்த ஸ்ட்ரென்த்தை வச்சு ஓடி போகும்போது என்ன பண்றா? 2 மரத்தை வீழ்த்திடுறா. 2 மரத்துல இருந்து என்ன மணிக்ரீவா நலக்குவேர அவளுக்கு வந்து ஒரு இதே மோட்சமே கொடுத்துட்டார். அதுல மரமா இருந்தவாளை வந்து உயிர்ப்பித்து இது பண்ணிட்டா. சோ அதெல்லாம் ஒரு பாஸ்ட் டைம் ஸ்டோரி எல்லாம் கேட்கும்போது ரொம்ப ஆனந்தமா இருக்கும். சோ யூ கமிட்டட் ஒரு சிம்பிள் சின் ஆஃபென்ஸ். ஷோ கிருஷ்ணா ஜஸ்ட் கட் இட் ஆஃப். விஜயலட்சுமி மாதாஜி வந்திருக்க. ஒரே நிமிஷம். சோ அது நீ வந்து தப்பு பண்ணதுக்கு உங்க அம்மா என்னது வயிற்ற போட்டு வயிற்றுல வந்து கயிறை போட்டு கட்டிட்டா. அண்ட் யுவர் perturbed eyes overflooded with tears. கண்ணுல அழுக வந்து கழும்பி நிக்கிறதா. நீ வந்து எல்லாம் ஆக்டிங் தான். பகவானுக்கு எதுக்கு பயப்படணும்? யாருக்கு பயப்படணும்? அவர் ஆனாலும் அம்மாவுக்கு ரொம்ப அடி பணிஞ்சிருக்கிற போல நீ பயந்துட்டு அழகா போல எல்லாம் கண்ணுல தண்ணி வச்சுருந்தியே. which was the mascara from your eyes. கண்ணுல வந்து அந்த கண்மை இடுறாங்களே மஸ்காரா, அதெல்லாம் அழிஞ்சு போய் அது அப்படியே ஒழுகிறதாம். and you were afraid. though fear personified is afraid of you. பயப்படுற போல நீ வந்து காட்டின. ஆனா என்னது? பயமே ஒன்ன கண்டு பயப்படுது. அந்த மாதிரி நீ ஆளு. ஆனா நீ வந்து ரொம்ப அம்மா கிட்ட ரொம்ப பயந்து அழகா போல எல்லாம் நீ பண்ணிடுவியே. இது சைட் இஸ் பிவல்டரிங் டு மீ. அந்த இதை நான் வந்து நினைவு கூர்ந்து பாக்குறேன். அது ரொம்ப எனக்கு வந்து கன்ஃபியூசிங்கா இருக்கு. எஸ், ஹரே கிருஷ்ணா. எஸ், பிரபுஜி படிக்கிறளா இல்ல மாதாஜி படிக்கிறளா? மாதாஜி வந்திருக்கா. விஜயலட்சுமி மாதாஜி வந்திருக்காங்களா? ஒரு நிமிஷம், இவாள முடிச்சுடுறேன். காயத்ரி மாதாஜி இது சின்னது படிக்கிறளா? गायत्री माताजी படிக்கிறேன் மாதாஜி. केचित् आहुर अजं जातं पुण्य श्लोकस्य कीर्तये यदो प्रियस्यान्वाय मलयस्येव चन्दनं. वेरी नाइस माताजी. படிக்காம ஃபர்ஸ்ட் டைம் படிக்கிறது நல்லாமே படிக்கிறீங்களே. Thank you மாதாஜி. எல்லாம் கிரேஸ், எல்லாம் பகவானோட கிரேஸ் தான் மாதாஜி, வேற ஒண்ணும் இல்ல. ஆமா மாதாஜி, all because of God தான் மாதாஜி. பாகவதம் ஸ்லோகாஸ் சொன்னா ரொம்ப அதுக்கு வந்து தனி இது இருக்கணும். எனிவே, some say that unborn is born for the glorification of pious kings. இறக்காதவர், நம்ம எல்லாமே பிறப்பற்றவர் தானே இல்லையா? நமக்கு எல்லாம் பிறவியே கிடையாது. இருந்தாலும் ஒரு உருவத்தை எடுத்து நீங்க வரீங்க. யாருக்கு வேண்டி? குளோரிபிகேஷன் ஆஃப் பயஸ் கிங்ஸ். நல்ல என்னது பயஸ் கிங்ஸ் என்ன சொல்லுவாங்க? ராஜாமார்களை கௌரவிக்கிறதுக்கு வேண்டி நீங்க வந்து அந்த மாதிரி வந்து பிறவி எடுத்துன்னு வரீங்க. அண்ட் அதர்ஸ், நாட் ஒன்லி ராஜா, வேறு வழக்கம். அண்ட் அதர் இல்ல ஒரு நிமிஷம். Some say that unborn is born for the glorification of pious kings, and others say, சில பேர் அந்த மாதிரி சொல்றாங்க, ராஜாக்கு வந்து ஒரு பிள்ளையா பிறந்திருக்கான், அவங்கள வந்து கௌரவிக்கிறதுக்கு. அண்ட் அதர்ஸ் சே, வேற மற்றவங்கள என்ன சொல்றாங்க, he is born to please king Yadu. அந்த யது கிங்க வந்து கௌரவிக்கிறதுக்கு, அவரை வந்து திருப்திப்படுத்துறது நீங்க பிறந்திருக்கீர்கள். அண்ட் one of your dearest devotees, கிங் யது, அவங்க வந்து யதுங்கிறது யாரு? கிங் யது வந்து உங்களுடைய டிவோட்டி தான். உங்களுடைய டிவோட்டி. அவங்களுக்கு வந்து நீங்க வந்து நீங்க அந்த குலத்திலேயே பிறந்து அவங்கள வந்து திருப்திப்படுத்துறதுக்கு நீங்க பிறந்திருக்கீங்க அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. You appear in his family as sandalwood appears in the Malaya Hills. Malaya Hills எப்படி சாண்டல்வுட் சந்தன கட்டைகள்லாம், சந்தன மரங்கள்லாம் வளருதோ அது போல அந்த ஃபேமிலியில நீங்க வந்து பிறந்திருக்கீங்க. எஸ், அடுத்தது பிரபுஜி படிச்சுட்டு அப்புறம் மாதாஜி கொடுக்குறேன். உன்னிகிருஷ்ணன் பிரபுஜி இருக்கேளா? சின்னது வந்துருச்சு.
अपरे हरे कृष्णा माताजी। पढ़ी हरे वासुदेव देवस्य देवज्ञं यासितो पयाग அப்யகாத் இங்க இந்த மாதிரி இது புரிஞ்சு வச்சுக்கோ. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, இந்த மாதிரி அப்போஸ்ட்ரோபி இருந்ததுன்னா ஏ போட்டுடுங்க. சோ அப்யகாத் अप्यगात् अजात्वम् अस्य க்ஷேமாய यास्यमाय वन्दय सुरा दृश्यम् விஷாம். இந்த மேல அந்த ஏக்கு மேல இந்த மாதிரி லைன் இருந்தா ஆன்னு படிக்கணும். விஷாம். உங்களுக்கு கஷ்டம் இல்லையா? இந்த தமிழ்ல இல்ல, அதனால பாக்கலாம். அடுத்த டைமோட நான் வந்து கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணி வைக்கிறேன். ஓகே, இதுல என்ன சொல்றாங்க குந்தி தேவி? அதர் சே தட் சின்ஸ் போத் வசுதேவா அண்ட் தேவகி பிரேட் ஃபார் யூ, அவங்க வந்து வேண்டினாங்க, பகவானே நீயே எனக்கு வந்து இது குழந்தையா அப்படி பிறக்கணும் அப்படின்னு. சோ யூ ஹவ் டேக்கன் பர்த், அதனால நீ வந்து அவங்களுக்கு வந்து குழந்தைய பிறந்தீங்க. அதுக்கும் ஒரு ஸ்டோரி இருக்கு. அதுக்கு முன் பிறவியில வந்து அவங்க வந்து வேறொரு பேர்ல, அது ஏதோ ஒரு நான் படிச்சேன், அந்த மாதிரி இருந்து அவங்க வேண்டினாங்க, நீங்க வந்து அடுத்த பிறவியிலாவது எனக்கு வந்து நீ மகனா பிறக்கணும்னு. சரி, அதுக்கு என்ன, நான் பிறக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டுதான் அவர் வந்து இந்த இதுல வந்து தேவகி வசுதேவரா அடுத்த ஜென்மத்துல வந்தோடனே இவர் வந்து பிறக்கிறார். ஏன்னா அவங்க வேண்டினாங்க, முன்பிறவியில வேண்டினதை அவர் வந்து நிறைவேற்றுறார். So you have taken your birth as their son. Undoubtedly you are unborn. எங்களுக்கு தெரியும் நீங்க உங்களுக்கு வந்து பிறவி இறப்பு எல்லாம் கிடையாது. இருந்தாலும் நீங்க வந்து ஒரு குழந்தை ரூபத்துல அவங்களுக்கு வந்து ஒரு பிள்ளையா வந்து வந்திருக்கீங்க. Yet you take your birth for their welfare. அவங்களுக்கு நல்லது செய்யறதுக்கு தானே பிறந்து அவள் அவள் குழந்தைய பிறந்திருக்காரு. And to kill those who are envious of the demigods. யாரெல்லாம் இறக்க வைக்கணுமோ, துன்புறுத்துறாங்களோ அவங்கள வந்து கில் பண்ணுங்க. யார் வந்து என்வியஸ்னா பொறாமை கொண்டிருக்காங்களோ அவங்கள வந்து அழிக்கிறது. எஸ், விஜயலட்சுமி மாதா படிங்க. हरे कृष्ण अर्पिला। हरे कृष्ण माताजी। படிமா. भारावताराणायान्ये भुवो नावैवोद्धतौ सीधन्त्या भूरिभारेण जातो हि आत्मभुवार्तितः। எஸ், அதர்ஸ் இன்னும் யாரெல்லாம் என்னெல்லாம் இப்படி சொல்றாங்க, ஒரு குழந்தை பிறந்திருக்குன்னா என்னெல்லாம் ரீசன்ல பிறந்திருக்குன்னா ஒருத்தர் அவளை தோணுனா போல சொல்றாங்க. அதர்ஸ் சே தட் the world being overburdened with like a boat at sea. சீல வந்து ஒரு போட் இருக்கும், அது ரொம்ப ஓவர்லோட் ஆயிடுது, ரொம்ப வந்து கஷ்டங்கள் இருக்கு. இஸ் மச் அக்ரீவ்ட் and that Brahma who is your son prayed for you and so you have appeared to diminish the trouble. ஒரு போட் இருக்கு, இந்த வந்து ஒரு என்னது ஒரு இதான் சாகரத்தை வந்து ஒரு போட் ஃபுல்லா நிறைஞ்சு ரொம்ப துன்புறுத்தி ரொம்ப அட்டுழியங்கள் நடக்கிறது. அண்ட் பிரம்மா வேண்டினாராம், நீ வந்து எப்படியாவது வந்து பிள்ளையா பிறந்து நீ வந்து இதெல்லாம் வந்து இந்த எல்லாருடைய ட்ரபிளையும் வந்து போக்கணும் அப்படின்னு அவர் வேண்டினாங்க. அதனால நீ வந்து அவங்களுக்கு பிள்ளையா வந்து தோன்றி நீ வந்து இதெல்லாம் பண்ணிருக்க அப்படின்னு. எஸ், அடுத்தது பவே அஸ்மின் கிளிஷ்யமானானாம் அவித்யா காம கர்மபிஹி ஸ்ரவண ஸ்மரணார்ஹானி கரிஷ்யன் இதி கேச்சன. And yet others say, சில பேர் என்ன சொல்றாங்க, that you appeared for the sake of rejuvenating the devotional service of hearing, remembering, worshipping and so on, in order that the conditioned soul suffering from material pangs might take advantage and their liberation. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்க, நீ என்னத்துக்கு வந்திருக்க, டிவோஷனல் சர்வீஸா இம்ப்ரூவ் பண்ணணும், எல்லாரும் பக்தி பண்ணுங்க. எப்படி? ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், பாதசேவனம், இதெல்லாம் இருக்கே 9 வித நவபக்தி. இவர் சொன்னாரே பிரகலாத் மகாராஜா, அந்த மாதிரி ஹியரிங் ஃபர்ஸ்ட் காதால கேட்கணும், ரிமெம்பரிங் பகவானை நினைக்கணும், நம்ம சொல்லணும், அது போடல பட் அதெல்லாம் இருக்கும் நவவித பக்தி மாதிரி. இந்த டிவோஷனல் சர்வீஸ் ஆரம்பிக்கிறது எப்படி கேட்கறது. இப்ப நம்ம நான் தான் கிளாஸ் அட்டன் பண்றேன். இப்ப நீங்க இந்த கிளாஸ் அட்டன் பண்றப்ப நானும் ஒரு 10 கிளாஸ் அட்டன் பண்றேன், நானும் கேட்கதான் செய்யறேன். நிறைய கிளாஸ் கேட்கிறோம், முதல்ல கேட்டு அப்புறம் இது ஒரு சேவையா நம்ம வந்து சொல்றோம். அப்ப இது வந்து ஸ்ரவணம், கீர்த்தனம்னா வாயால சொல்றது. ஜப்பா பண்றது அப்படிதான், நம்ம வந்து ஜப்பா பண்றது வாயால சொல்றோம், அதையே நம்ம காதால கேட்கிறோம் அண்ட் பகவான் வந்து ஸ்மரிக்கிறோம். சோ இதுதான் வந்து பக்தி பண்றது. இதெல்லாம் 3 ஃபர்ஸ்ட் 3 ஸ்டெப்ஸ் ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம். சோ இதேதான் ஹியரிங், ரிமெம்பரிங், வர்ஷிப்பிங் அண்ட் சோ ஆன் இன் ஆர்டர் தட் த கண்டிஷன் சோல்ஸ், நம்ம எல்லாம் கண்டிஷன் சோல் தான். என்னதுன்னா கட்டுப்பட்டு இருக்கோம். என்னது? சத்துவகுணம், ரஜோகுணம், தமோ குணத்தையே கட்டுப்பட்டு இருக்கோம். இன்னும் அதை விட்டு நம்மளால வெளியில வர முடியறதில்ல. ஆனா வருவோம் எப்படி? நிறைய பக்தி பண்ணி பிராக்டிஸ் பண்ணி பகவானுக்கு சேவை புரியும் போது இதெல்லாம் நீக்கா போயிட்டு சுத்த சத்துவ நிலைக்கு போயிடுவோம். ஆனா அது வரைக்கும் என்னது? we are all conditioned soul. இந்த சங்கிலி நம்ம கையும் காலும் போட்டு கட்டினா எப்படி இருக்கும்? நடக்க முடியாது, கையை அழிக்க முடியாது, இப்படி சொரிஞ்சாலும் சொரிய முடியாது. அந்த மாதிரி ஒரு கட்டுப்பாட்டுல இருக்கதா. இப்பவே கிளாஸ் நடக்கும்போது எவ்வளவு தடங்கள் எனக்கு, கண்டிஷன் சொல். அதான் நமக்கு நிறைய வேலை இருக்கும், தடங்களா வந்துட்டு இருக்கோம். ஒரு நல்லது பண்ணனா அத்தனை வேகம் வராது, எதுவோ வந்துட்டு இருக்கு. ஓகே, சோ இது அதுக்கு கண்டிஷன் சொல்.
சஃபரிங் ஃப்ரம் மெட்டீரியல் பேன்ஸ். தான் மெட்டீரியலி தான் நம்மள அஃபெக்டட். பகவானை பத்தி இவ்வளவு சொல்றோம், ஆனா மொபைல் அடிக்கிறது, ஏதோ சாமானம் வருது, அது இதுன்னு சொல்லிட்டு அது போட்டு நம்மள துன்புறுத்துறது. அதுக்கு என்ன ஆரம்பிச்சேன். And yet some say that you appear for the sake of rejuvenating the devotion. The devotional service வளர்த்தறதுக்கு எப்படி hearing, remembering, worshipping and so on, in order that conditions so suffering from material pangs, இந்த மாதிரி மெட்டீரியலையே நம்ம ரொம்ப சஃபர் பண்றோம், அதுல இருந்து நம்ம விடுதலை பெறணும். எப்படி டிவோஷனல் சர்வீஸ் பண்ணி விடுதலை பெறணும். மை டேக் அட்வான்டேஜ் அண்ட் கெயின் லிபரேஷன். இதுல இருந்து விடுதலை பெறறதுக்கு ஒரு அட்வான்டேஜ், இது ஒரு சான்ஸ் கிடைச்சு அதுல இருந்து விடுதலை பெறறதுக்கு நம்ம இந்த மாதிரி டிவோஷனல் சர்வீஸ் பண்றதுக்கு நீ வந்து வழி பண்ணி கொடுக்குற, அந்த மாதிரி சில பேர் சொல்றாங்க. எஸ் 36 படிங்க மாதாஜி. शृण्वन्ति गायन्ति गृह्णन्ति अभीक्षणतः वरन्ति नन्दन्ति तवेहितं जनाः तहेव पश्यन्ति अचिरेण तावकं भव प्रवाहो परमं पदामृतम्. ஹரே கிருஷ்ணா. அப்புறம் என்ன சொல்றார்? ஓ கிருஷ்ணா, those who continuously hear, chant, repeat your transcendental activities or take pleasure in others doing so. யாரு தானே உட்கார்ந்துட்டு சாண்டும் பண்றாங்க, காதால கேட்கவும் செய்யறாங்க, உங்களோட நாமத்தை திரும்பி திரும்பி சொல்றாங்க அப்படின்னா எனக்கு ஜப்பம் தான். அந்த மாதிரி சொல்றாங்க. உங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் நீங்க என்னெல்லாம் பாசியம் பண்றீங்க அதெல்லாம் படிக்கிறாங்க. கிருஷ்ணா புக் ரீடிங்லாம் இருக்கு நிறைய, அதையே கேட்டுட்டு இருக்காங்க, அதையே அவங்க படிக்கவும் செய்யறாங்க. இல்ல வேற என்னது, டேக் பிளஷர் இன் அதர்ஸ் டூயிங் சோ. வேற யாரோ படிக்கிறாங்க, நம்ம காது கொடுத்து கேட்டுன்னு இருக்கோம், நம்ம ஒண்ணும் படிக்கல, இருந்தாலும் கேட்கிறோம், கேட்கறதுக்குன்னு கிளாஸ் எல்லாம் அட்டென்ட் பண்றாங்க. அந்த மாதிரி இருக்கு. certainly see your lotus feet which alone can stop the repetition of birth and death. இந்த மாதிரி பண்றவங்க என்னது, கண்டிப்பா உங்க பாத கமலத்தை பாக்குறாங்கன்னா கண்ணால் பாக்குறது மாத்திரம் இல்ல, அனுபவிக்கிறாங்க. உங்களோட பாதத்தை அனுபவிச்சு இந்த பிறப்பு இறப்புங்கிற அந்த சுழற்சியில இருந்து விடுபடுவாங்க. கண்டிப்பா இந்த ரிப்படிஷன் ஆஃப் பர்த் அண்ட் டெத்ல இருந்து இதுதான் நம்மளை வந்து அதுல இருந்து மீட்டு அவங்களுடைய இலக்குக்கு கொண்டு போக முடியும். கமலா மாதை படிக்கிறா முடியுமா? படிக்கிற விஜயலட்சுமி மாதா ரொம்ப கஷ்டமா இருக்கு, வேண்டாம். விஜயலட்சுமி மாதா படிக்கட்டும். படிக்கிறேன் மாதாஜி. अभियत्यनस्त्वं स्वगृहे हित प्रभो जिहाससि स्मित शुक्रुधो नु जीविनः येषां न चान्यत् भवतः पदाम्बुजात् पारायणं राजसूयोजितां हसाम्. हरे कृष्ण हरे कृष्ण. Oh my Lord, you are executed all duties yourself. அவருக்கு என்ன டியூட்டி? எல்லாம் நம்மள பராமரிக்கணும். அவர் வந்து கிரியேட் பண்ணிட்டார், நம்மள எல்லாம் வளர்க்கணும், நம்மள எல்லாம் பாதுகாக்கிறார், எல்லாம் அவரோட டியூட்டி அவர் கரெக்டா பண்ணிட்டு இருக்கார். You are executing all duties yourself. நீங்களே பண்றீங்க. Are you oh my Lord, you have executed all duties yourself. Are you leaving us today? Though we are completely dependent on your mercy and have no one else to protect us. எப்படி எங்களை வந்து நீங்க விட்டுட்டு போவீங்க? ஆர் யூ, நீங்க என்ன விட்டுட்டு போவீங்களா? நாங்க தான் உங்களை டிபெண்டா தானே இருக்கோம். உங்களை ஃபுல்லாவே எங்களுக்கு வந்து உங்களை விட்டா வேற வழி கிடையாது. யாரை வந்து இப்ப நம்ம வந்து ஒரு ஹேபிட் ஆயிடும் வச்சுக்கோங்க. என்னது, இப்போ வீட்லயே ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்கோம்னா எல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஒரு நேரம் அவர் இல்ல, எங்கேயும் ஊருக்கு போயிட்டாங்க, ஐயோ எனக்கு ஒரு கொத்தமல்லி வாங்கணுமே, அவர் இல்லையே, அவர்கிட்ட என்ன கேட்கணுமே, ஏதோ ஒண்ணு இருக்கும். நம்ம டிபெண்ட் பண்ணிட்டோம்னா அது அது போல குந்தி தேவி என்ன சொல்றா, நீங்க இல்லைன்னா நாங்க யாரை நம்பிட்டு பழைக்கிறது? உங்களை தானே டிபெண்ட் பண்ணிட்டு இருக்கோம், எல்லா விஷயத்துக்கும் உங்களை தானே டிபெண்ட் பண்றோம். சோ உங்களோட மர்சி, உங்களோட வந்து கிரேஸ், உங்களோட கருணைக்கு தானே வெயிட் பண்றோம். அண்ட் ஹேவ் நோ ஒன் எல்ஸ் டு ப்ரொடெக்ட் அஸ். வேற யார்கிட்ட நாங்க போறது? எங்களை வந்து காப்பாத்துறதுக்கு வேற யாருமே கிடையாது. அண்ட் நோ வென் ஆல் கிங்ஸ் ஆர் அட் என்மிட்டி வித் அஸ், என்ன பொசிஷன் வந்து கொடுத்து அந்த போர் எல்லாம் புரியும் போது எல்லாம் பிச்சுன்னு போயிட்டாங்க. சொந்த தாத்தாவே நான் அவங்க கூட இல்ல, குரு அவங்க கூட இல்ல, கசின்ஸ் இல்ல, என்ன பிச்சுன்னு எதிரணியில எல்லாம் போயிட்டாங்க. அப்ப எங்களுக்குன்னு யார் இருக்காங்க? எல்லாம் எனிமி பக்கம் போயிட்டாங்க. எங்களுக்கு இருக்கிறத நீங்க ஒருத்தர் தானே, எங்களை விட்டு எப்படி நீங்க போக முடியும் அப்படின்னு கேக்குறேன். எஸ், மாதாஜி படிச்சுட்டாங்களா? மாதாஜி படிக்கணும், படிங்க மாதாஜி. அதிகராமர் பிரபுஜி இருக்காரு, அவர் படிக்கிறாரு கேளுங்க. காயத்ரி மாதாஜி படிச்சுட்டு உன்னி கிருஷ்ணன் பிரபு படிக்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எந்த புக் இது? ஹரே கிருஷ்ணா. குந்தி ஸ்துதி பாகவதம் தான் பிரபுஜி. எப்போ வந்தாலும் தெரியும், பாக்கல வந்தா அதான் நான் பாத்துக்கேன். காயத்ரி மாதாஜி படிக்கிறா? படிக்கிறேன் மாதாஜி. கேவயம் நாம ரூபாத்யாம் யதுபீப்சஹ பாண்டவாஹ பவதோ தர்சனம் யர்ஹி ரிஷிகாணாம் இவேஸ்துஹ இவேஷிதுஹு. இவேஷிதுஹு. Thank you மாதாஜி. இம்ப்ரெஸ்ட், ரொம்ப நல்லா படிக்கிறீங்க. ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளவு எப்படி நல்லா வருதுன்னு எனக்கு அதிசயமா இருக்கு. எங்களுக்கே வராதே, உங்களுக்கு எல்லாம் எப்படி வந்து கொடுத்தேன்னு.
அந்த பகவத்கீதா கொஞ்சம் படிக்கும்போது அந்த மேல இருக்கிற கோடுக்கு அந்த சவுண்டோட பாத்திருக்கேன் மாதாஜி. அதனால அதை வச்சு இதை ட்ரை பண்றேன் மாதாஜி. நல்ல கிராஸ்பிங், ஃபர்ஸ்ட் டைம் படிக்கிறது ரொம்ப கிராஸ்பிங் பவர் ஜாஸ்தி. வெரி குட் மாதாஜி, ஐ அம் ரியலி இம்ப்ரெஸ்ட் அண்ட் ஜெலஸ் ஆல்சோ. Thank you. சீக்கிரம் படிச்சு எல்லாம் காடோட கிரேஸ் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி அண்ட் விஷஸ் ஆஃப் எல்டர்ஸ். Definitely. Yes. இதுக்கு என்ன மீனிங் சொல்லிருக்காங்க? ஆயிடுச்சு 43 தான் லாஸ்ட், ஆல்மோஸ்ட் எண்டிங். As the name and fame of a particular body is finished. எப்ப ஃபினிஷ் ஆகும்? இந்த உடல், இந்த சோல் வந்து இந்த உடலை விட்டு போகும்போது என்னது, என்னதான் பெரிய டாக்டர் இன்ஜினியரா இருந்தாலும் போச்சு, நேம் போச்சு, ஃபேம் போச்சு, எல்லாம் ஃபேமஸா இருந்ததெல்லாம் போச்சு. அப்புறம் ஒருத்தர் இருந்தா ஒரு நாளைக்கு வேணா சோகமா இருப்பாங்க, அடுத்த நாளைக்கு அவனும் யாரு சோகமா இருந்தாலும் அவங்களும் சாப்பிட்டுட்டு அவங்க பாட்டுக்கு ஆனந்தமா இருப்பாங்க, எல்லாம் போகும். As the name and fame of a particular body is finished. இந்த பாடிக்கு தான் அந்த நேம் ஃபேம்லாம். With the disappearance of the living spirit உள்ள ஆத்மா அப்படியே டிசப்பியர் ஆயிடுது, வெளியில போயிடுது. Similarly, if you do not look upon us, all our fame and activities along with the Pandavas and Yadus will end at once. அதே போலதான் நீங்க உங்க சங்கத்திலேருந்து நீங்க வந்து விடுபட்டு இனிமே நீங்க பழைச்சிருந்தான்னு போயிட்டானா எங்களுக்குள்ள சோல் வெளியில போனா எப்படி இருப்போம், ஒரு டெட் பாடி மாதிரி இருப்போமே, அந்த மாதிரி நாங்களும் ஆகிவிடுவோம். எல்லாரும் பாண்டவாஸ் யதுஸ் எல்லாருமே அந்த மாதிரிதான் இருப்பாங்க. அதனால நீங்க வந்து எங்களை விட்டு போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறேன். எஸ், உன்னிகிருஷ்ணன் பிரபுஜி படிக்கிறா? ஹரே கிருஷ்ணா. உன்னிகிருஷ்ணன் பிரபுஜி இல்லையா? ஓகே, நான் படிக்கிறேன். நேயம் ஷோ மாதாஜி ஜானகிராமன் பிரபு தான். அதுக்கப்புறம் கொடுக்குறேன். உன்னிகிருஷ்ணன் பிரபு. ஓகே, ஜானகிராமன் பிரபுஜி படிங்க. கிருஷ்ணா என்கிட்ட புக் இல்ல. ஓகே, நான் படிக்கட்டுமா அப்போ? நேயம் சோபிஷ்யதே நேயம் சோபிஷ்யதே தத்ர. மாதாஜி எடுத்தப்பல அதே மாதிரி எடுக்கிறேன். யதே தானிம் கதாதரா त्वत्पदैरङ्किता भाति स्वलक्षणा विलक्षितैहि. என்னோ மேனேஜ் பண்றோம் நம்ம. ஓகே, ஓ கதாதரா, கிருஷ்ணாக்கு ஒரு பேரு ஓ கதாதரா. அவர் கிங்டம் இஸ் நவ் பீங் மார்க்ட் பை த இம்ப்ரெஷன்ஸ் ஆஃப் யுவர் ஃபீட். அப்படின்னா இது உங்க பாதம், அந்த இம்ப்ரெஷன் பதிஞ்சு கொடுத்து, உங்களோட பாதம் வந்து இம்ப்ரெஷன் அந்த சுவடு வந்து பதிஞ்சு கொடுத்த எங்க கிங்டம்ல. and therefore it appears beautiful and when you leave it will no longer be so. நீங்க வந்து வந்ததுனால அது எப்படி ரொம்ப அமோகமா ரொம்ப நன்னா இருக்கும், உங்க பாதம் பதிஞ்சு ரொம்ப அழகா இருக்கு. ஆனா நீங்க விட்டு போயிட்டீங்கன்னா என்ன இருக்கும், அந்த இடத்துல ஒண்ணும் இருக்காது. நீங்க இல்லைன்னா வெறும் காடு மாதிரிதான் இருக்கும், அந்த இந்த கிங்டம்லாம் வந்து வெறுமையா இருக்கும் அப்படிங்கிறாங்க. எஸ் மாதாஜி, யார் படிக்கணும்? நீங்க தான். ஜெயஸ்ரீ மாதாஜி. இன்னும் 3 தான் இருக்கு, படிங்க. இமே ஜனபதா ஸ்ருதா சுபக்மௌஷதி வீருதஹ வனாத்ரி நதி உதன்வந்தோஹி ஏதந்தே தவ வீக்ஷிதைஹி. All these cities and villages are flourishing in all respect because the herbs and grains are in abundance. எல்லாமே நல்லா விளைச்சலா இருக்கு. என்னெல்லாம் சிட்டிஸ்லயும் சரி வில்லேஜும் சரி ஒன்னுத்துக்கும் கம்மி கிடையாது, எல்லாம் விளைச்சல். என்னது ஹெர்ப், இந்த மூலிகை, அப்புறம் கிரெயின்ஸ், நல்ல அந்த ஃபுட் ஆர்டிகல்ஸ் எல்லாமே வந்து வளர்ச்சி நல்லா வளையறது. the trees are full of fruits. எல்லாம் பார்த்தா எல்லாம் மரத்துல எல்லாம் பூத்து காய்ச்சி அந்த மாதிரி நல்லா இதா இருக்கு, என்ன பூத்து குலுங்கிறது அந்த மாதிரி. ரிவர்ஸ் ஆர் ஓவர்ஃப்ளோயிங், ரிவர்ஸ்ல எல்லாம் அவ்வளவு தண்ணி வற்றி போகாம நல்லா இது தண்ணி இருக்கு. அப்புறம் ஹில்ஸ் ஆர் ஃபுல் ஆஃப் மினரல்ஸ். அந்த ஹில் மரத்துல மலையில எல்லாம் மினரல்ஸ்னா என்ன சொல்லுவாங்க, இந்த நேச்சுரல் ஓர்ஸ் இருக்குமே அதெல்லாமும் இருக்கு. அந்த ஓஷன் இஸ் ஃபுல் ஆஃப் காது பொருள் சுரங்கம். காது பொருள். ஓ, அது என்ன காத பொருளா? காது பொருள், மினரல் காது பொருள். தாடுகா? காது பொருள் சரி, கேட்க மாட்டேங்குது. தாது பொருள். தாது பொருள். தாது இல்ல மாதாஜி, அது தாது பொருள். நீங்க சாட்ல போடுங்க பாக்கலாம். மாதாஜி தா இல்ல தாது பொருள் அதேதான். மினரல்ஸ்னா மெட்டீரியல் சப்ஸ்டன்சஸ் லைக் கோல் அத மாதிரி ஓர் அந்த சப்ஸ்டன்சஸ் கோல் அதெல்லாம் நேச்சுரலா வரப்பட்டது. அதுல இருந்தா நம்ம வந்து அந்த ஓர்லாம் எடுத்து அதை சுத்தப்படுத்தி அதை வந்து ஒரு கோல்டு, ஒரு டைமண்ட் அதெல்லாம் பண்றோமே, அதெல்லாம் அந்த மாதிரி இருந்துதான் இல்லைலாம். அப்புறம் ஓஷன் இஸ் ஃபுல் ஆஃப் வெல்த். முத்துக்கள், சிப்பிகளுக்குள்ள முத்துக்கள் இருக்குமே அந்த மாதிரி எல்லாம் இருந்ததா, எல்லாம் அப்படி இருக்கு. அண்ட் திஸ் இஸ் ஆல் டியூ டு யுவர் கிளான்சிங் ஓவர் தேர். நீ வந்து ஜஸ்ட் ஒன் கடைக்கண் பார்வையால் நீ வந்து சும்மா அப்படி பாக்குற, ஆனா எல்லாம் பூத்து குலுங்கிறது, எல்லாம் அப்படி செழிப்பா இருக்கு. அப்ப நீ போயிட்டா எப்படி இருக்கும், எல்லாம் வறட்சியா இருக்காதா, நீ இருக்கிறதுனால தானே இதெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எஸ், யார் பிரபுஜி படிக்கிறது பாக்கி இல்லையா? இல்ல யாரு கமலா மாதாஜி படிக்கல.
விஜய் மாதாஜி படிச்சிருங்க. அதான் எனக்கு கொஞ்சம் தொண்டை இது வரைக்கும் மாதாஜி. ஓகே ஓகே, நோ ப்ராப்ளம். ரொம்ப கஷ்டமா இருக்கு. படிக்கட்டுமா மாதாஜி? படிங்க விஜயலட்சுமி மாதாஜி படிங்க. ஓகே. விஜயலட்சுமி ஹரே மாதாஜி கிருஷ்ண. படிங்க. அத விஸ்வேஷ விஸ்வாத்மன் விஸ்வமூர்த்தே ஸ்வகேஷு மே ஸ்நேஹபாசம் இமம் சிந்தி திருடம் பாண்டுஷு விருஷ்ணிஷு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓ லார்ட் ஆஃப் த யூனிவர்ஸ், எல்லாம் ஃபுல் என்டையர் யூனிவர்ஸ் இருக்க கடவுளா இருக்காரு. சோல் ஆஃப் த யூனிவர்ஸ். அந்த இப்போ ஒரு உலகம் கிரியேட் ஆயிருக்குன்னா அதுக்குள்ள உயிர் பிச்சு இருக்குன்னா அந்த கடவுள் இருக்கிறதுனால தான். ஸோ அவரும் சோல் ஆஃப் த யூனிவர்ஸ். ஹி ஹஸ் கிரியேட்டட் த யூனிவர்ஸ். ஓ பர்சனாலிட்டி ஆஃப் த ஃபார்ம் ஆஃப் யூனிவர்ஸ். இந்த இது யூனிவர்ஸ் கிரியேட் பண்ணது அந்த ஒரு பர்சனாலிட்டியா இருக்கார், ஒரு பர்சனா இருக்கார் அவர். அண்ட் ப்ளீஸ் தேர்ஃபோர் சிவியர் மை டை ஆஃப் அஃபெக்ஷன் வித் மை ஃபார் மை கிங்ஸ்மென் அண்ட் த பாண்டவாஸ் அண்ட் severe my tie of affection for my kingsmen and the Pandavas and the Vrishnis. அதனால எனக்கு என்னது, நீங்க விட்டு போறீங்க. என்னோட சம்பந்தம் இந்த விருஷ்ணி கூட, விருஷ்ணினா அந்த குலம், அப்புறம் கிங்ஸ்மேன் யாரெல்லாம் என்னுடைய ரிலேட்டிவ்ஸ், என்னுடைய சொந்தக்காரங்க பந்தக்காரங்க எல்லாம் இருக்காங்களே பாண்டவர், இவங்க கூட உள்ள அந்த பந்தத்தை அறுத்துடுங்க அப்படிங்கிறாங்க. அதனால நீ விட்டு போவாதே, மனனா அது வேணா அறுத்துடுங்க, பட் யூ டோன்ட் லீவ் மீ, நீ என்னை விட்டு போவாதே. எஸ், அடுத்தது யார் படிக்கணும்? உன்னிகிருஷ்ண பிரபுஜி இருக்கேளா? இல்ல காயத்ரி மாதாஜி, காயத்ரி மாதாஜி படிங்க. படிக்கிறேன் மாதாஜி. ஹரிஹர கிருஷ்ணன் பிரபுஜி படிக்கிறாரே மாதாஜி. ஹரிஹர கிருஷ்ணன். ஓகே. காயத்ரி மாதாஜி படிச்சு யாரு படிக்கிறா? ஹரே கிருஷ்ணா. காயத்ரி மாதாஜி படிங்க. சரி, ஹரிகிருஷ்ணன் பிரபுஜி படிப்பார் சொன்னா கமலா மாதாஜி. சொன்னாலே அது அடுத்து கொடுக்கிறேன். அது உன்னிகிருஷ்ணன் பிரபுஜி. ஓகே மாதாஜி. சரி, நான் படிக்கிறேன் மாதாஜி. ஹரிகிருஷ்ணன் டிரைவிங் இல்ல, சாரி, உன்னிகிருஷ்ணன் படிக்கிறார் மாதாஜி. அது காயத்ரி மாதாஜிக்கு அப்புறம் உன்னிகிருஷ்ணன் பிரபுஜி கொடுக்கிறேன். ஆமா, படிங்க காயத்ரி மாதாஜி படிங்க. त्वयि मे नन्य विषया मतिर्मधुपते सकृत रतिम् उदाहता अद्धा गंगे वाघम उतन्वती. ஹரே கிருஷ்ணா. எல்லாம் நல்லா படிச்சாலும் ஒன்லி இந்த அப்போஸ்ட்ரோபி இருக்கிறதுல ஏ போட்டுடுங்க. அப்ப அனன்ய விஷயா அப்படி வரும். இங்க என்ன அசக்ருத். ஓ ஓகே மாதாஜி. ஃப்ரண்ட்ல அந்த அப்போஸ்ட்ரோபி வந்தா ஏவா? ஓகே மாதாஜி. அது எல்லா இடத்துலயும் தெரியாது. அப்போஸ்ட்ரோபி போட்டு ஆட் பண்ணுங்க. ஓகே. எஸ். O Lord of Madhu, as the Ganges forever flows to the sea without hindrance. கங்கா தண்ணி எல்லாம் வழிஞ்சு எங்க போகும்? அப்படியே அந்த இதுல ஆறுல போய் சேர்றா போல, வித்தவுட் இன்ட்ரன்ஸ், ஒன்னும் தடங்கள் இல்லாம அப்படியே ஒழுகிறா போல. லெட் மை அட்ராக்ஷன் பி கான்ஸ்டன்ட்லி drawn unto you. அதனால அதே போல என்னுடைய அட்டென்ஷன் ஃபார் யூ, ஒரு தடங்களும் வேண்டாம் எனக்கு. என்னுடையதுங்கிறது எல்லாத்தையும் விட்டுடும், எல்லாத்தையும் எடுத்துடும். ஆனா எனக்கு என்னது, உங்ககிட்ட உள்ள ஒரு அன்பும் ஆசையும் இந்த ஒரு ஈர்ப்பும் என்னைக்கும் இருக்கிற போல நீ பண்ணு. கான்ஸ்டன்ட்லி drawn upon unto you without being diverted to anyone else. யாருட்டும் எனக்கு அந்த அஃபெக்ஷன்லாம் போகாம அதெல்லாம் கட் பண்ணிடும். ஆனா எனக்கு உங்ககிட்ட உள்ள அஃபெக்ஷன் ஒரு ஹிண்ட்ரன்ஸ் இல்லாம, ஒரு தடங்கள் இல்லாம இருக்கணும். அப்படி கடைசி ஸ்லோகம் ஆஃப் த டே. பிரபுஜி இருக்கேளா? உன்னிகிருஷ்ணன் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. அவர் இல்லைன்னு நினைக்கிறேன். ஓகே, நீ படிச்சோடுறேன். ஸ்ரீ கிருஷ்ண கிருஷ்ண சக விருஷ்ணி, ஸ்ரீ கிருஷ்ண கிருஷ்ண சக விருஷ்ணி யுஷபாவ நித்ருக் ராஜன்ய வம்சதஹனான பவர்க வீர்ய கோவிந்த கோத்விஜ சுராதி ஹராவதார யோகேஸ்வராகில குரோ பகவன் நமஸ்தே. அப்ப இதோட முடியறது நம்மளோட இந்த இது குந்தி ஸ்ருதி என்ன சொல்றாரு பார்க்கலாம். அடுத்து சூத்தோவாச்சா தான் வரும். ஓ கிருஷ்ணா, ஓ ஃப்ரெண்ட் ஆஃப் அர்ஜுனா, ஓ சீஃப் அமங்ஸ் த டிசெண்டன்ஸ் ஆஃப் விஷ்ணு. அர்ஜுனனோட ஃப்ரெண்டானவரே. அப்புறம் என்னது, விஷ்ணு குலத்தோட சீஃப் என்னது, சீஃப் என்ன சொல்லுவாங்க, லீடர். You are the destroyer of those political parties which are disturbing elements on this earth. யாரெல்லாம் பொலிட்டிக்கல்னா என்னது, இந்த லேண்டுக்கு சண்டை போடுறது, நான் நீனு பொறாமை அடிச்சுட்டு என்னுடையது அந்த இது என்னது, இந்த பொலிட்டிக்கலி அந்த மாதிரி இருக்கிறவங்களை எல்லாம் துஷ்பிரயோகம் பண்றவங்களை எல்லாம் அழிக்கக்கூடியவரே. யுவர் ப்ராவஸ் நெவர் டிட்டோரேட்ஸ். உங்களுடைய பவர்ஃபுல், அது என்னைக்குமே அழிவு பெறாது. யூ ஆர் த ப்ரொபரேட்டர் ஆஃப் த டிரான்சென்டென்டல் அபோர்ட். இங்க இருந்தது பகவானுடைய உலகம். டிரான்சென்டென்டல் அபோர்ட் என்னது, கிருஷ்ணலோகம், வைகுண்ட விருந்தாவன். அது அவர் தான் ப்ரொபரேட்டர். அவரை எல்லாத்தோடும் ப்ரொபரேட்டர் தான். ஆனா அதோடும் ப்ரொபரேட்டர் நீங்க தான். ப்ரொபரேட்டர் என்னது, முதலாளி. And you descend to relieve the distresses of the cows.
கவுக்கு இந்த பசுக்களுக்கு எல்லாம் என்ன ஒரு வருத்தம் இருந்தாலும் அதெல்லாம் போக்குறவர் நீதானே. நீதானே வந்து அதெல்லாம் தானே இறங்கி வந்து அவளுக்கு கூட வந்து சம்பந்தம் வச்சு அவளோட ஃப்ரெண்டா இருந்து அவளுக்கு ஏதாவது துக்கம் இருந்தா கூட அதெல்லாம் போக்கி பண்றவர் நீதானே. இந்த பிராமணாஸ், அப்புறம் நாட் ஓன்லி கவுஸ், இந்த பிராமணாஸ் அண்ட் டிவோட்டிஸ் எல்லாம் இப்ப எங்களை மாதிரி டிவோட்டிஸா இருக்கட்டும், அப்படி குந்தி சொல்றான். டிவோட்டிஸா இருக்கட்டும், பிராமணர்கள்னா இருந்தது, நாட் ஜாதி பிராமணா. இந்த மாதிரி பகவானுக்கு பண்றது, ஸ்லோகம் எல்லாம் சொல்றது, வேதங்கள்லாம் பாராயணம் பண்றது, அவளுக்கு எல்லாம் நீதானே ஒரு ஆதரவு. கவுசா இருக்கட்டும், பிராமணாலா இருக்கட்டும், டிவோட்டிஸா இருக்கட்டும், நீங்க தான் ஆதரவு. இப்ப நீதான் வந்து எங்களுடைய துயரங்கள் எல்லாம் போக்கணும். யூ possess ஆல் மிஸ்டிக் பவர்ஸ் அண்ட் யூ ஆர் த preceptor ஆஃப் த என்டையர் யூனிவர்ஸ். நீதான் வந்து எங்களை காப்பாத்துறதுக்குள்ள ஒரு சக்தி உங்ககிட்டதான் இருக்கு. எல்லாம் மிஸ்டிக் பவர்ஸ்னா என்னது? எப்படியும் நீ வந்து எங்களை காப்பாத்திடுவ. கண்ணால பார்த்தோ, கையால செய்யறோ, ஏதோ பண்ணி எங்களை வந்து மீட்டு இது பண்ணிடுற. ஃபுல் என்டையர் யூனிவர்ஸ்க்கு நீங்க தான் வந்து பாதுகாப்பாளரா இருக்கீங்க. யூ ஆர் த ஆல்மைட்டி காட். ஐ ஆஃபர் யூ மை ரெஸ்பெக்ட்ஃபுல் ஒபீசன்ஸ். அந்த மாதிரி இருக்கிற ஆளுக்கு நீதான் ஆல்மைட்டி காட், கடவுளை நீதான் வந்து நான் வந்து உனக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் முடிக்கிறான். ஹரே கிருஷ்ணா. குந்தி ஸ்துதி வாஸ் வெரி சூப்பர். அடுத்தது நமக்கு வந்து பீஷ்ம ஸ்துதி வரும்.